हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्ति वृंदा। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण। हरे हरे कृष्ण कृष्ण। माता जी। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण माता जी। கோட்டேஸ்வரர்னு ஒரு ஐடியில புதுசா இருக்காங்களே, யார் பிரபு? மாதா ஜி கேட்ட பதில் இல்ல. கோட்டீஸ்வரர் ஐடியில் இருக்கீங்களே, நீங்க உங்க நம்பர் என்னங்க பிரபுஜி? மாதாஜியா யாருங்க? டீச்சர் 766414. கொஞ்சம் அன்மியூட் பண்ணிட்டு கொஞ்சம் பேசுங்க பிரபுஜி. மாதாஜி யாருன்னு தெரியல எனக்கு. என்னன்னு தெரியல, யாருன்னு தெரியல. அன்மியூட் ஆப்ஷன் கொடுக்குறேன். ஹலோ அடியன்மா. ஹரே கிருஷ்ணா. யார் மாதாஜி நீங்க? பேர் என்ன? கோட்டீஸ்வரிமா. ஓகே. தினம் இன்னைக்குதான் வந்துருக்கீங்க? வரீங்களாம்மா? ஆமா சாமி, இன்னைக்குதான் கொடுத்தாங்க சாமி, இன்னைக்குதான் ஜாயின் ஆயிருக்கேன். ஓகே ஓகே. இன்னைக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்குங்க. நீங்க அட்டன் பண்ணுங்க. பட் அடுத்த இதுல வந்து நாங்க அனுப்புறோம். இந்த இதுலயே குரூப்லயே போடுவோம். நீங்க ஃபுல்லா ஜாயின் பண்ணி ஃபுல்லா அட்டன் பண்ணுங்க 18 டேஸ்க்கு. அடியன் சாமி. இவங்க இந்த குரூப்ல உங்க பேர் ஆட் ஆயிருக்கா பாருங்க பிரபு, இல்லைன்னா இவங்க நம்பரை ஆட் பண்ணி விடுங்க. ஓகே. யாராவது லிங்க் கொடுத்து கூட வந்திருப்பாங்க. ஆமா, யாராவது லிங்க் கொடுத்தாங்கம்மா. கரெக்ட். அதனால மாலத்தி என்றவங்க அடியன் கொடுத்தாங்க. ஓ சரி சரி. இப்ப நீங்க என்ன செய்யுங்க, இந்த குரூப்ல உங்களை ஜாயின் பண்ணி விட்டுறோம். சாட்ல போடுங்கம்மா உங்க நம்பரு. நான் உங்களை குரூப்ல ஆட் பண்ணி விட்டுறேன். அப்புறம் நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புறேன். அடுத்த மாசம் 23ஆம் தேதி ஆரம்பிக்குது. நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புவேன். அதனால நீங்க உங்க நம்பர் இந்த சாட் பாக்ஸ்ல போடுங்க. நான் நோட் பண்ணிக்கிறேன். உங்க நம்பர் ஆட் பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா பிரபு, நீங்க மங்களாச்சரணம் சொல்லிடலாம். ஒரு நிமிஷம் हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। 1 second।
ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं श्रूपाः गदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगतपते गोवेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानु सुधा देवी प्रणमामि हरिप्रिये पांचकल्पत रूपच्च कृपा सिंधुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः। ओम विष्णु पादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमदि भक्ति वेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्ति वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे राम राम हरे हरे। ओम श्री कृष्ण परमात्मने नमः। अथ सप्तदशो अध्यायः श्रद्धात्रय विभाग योग। श्रद्धात्रय विभाग योगः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா பிரபு. கோட்டீஸ்வரி மாதாஜி, நீங்க உங்களோட நம்பரை சேட் பாக்ஸ்ல போடுங்க, அப்பதான் உங்களை ஜாயின் பண்ண வைக்க முடியும். இல்லைன்னா உங்க நம்பர் சொல்லுங்க, நாங்க நோட் பண்ணிக்கிறோம். ஓகே. கிருத்திகா மாதாஜி, நீங்க நேற்று என்ன கிளாஸ்ல நடந்ததா ஷார்ட்டா சொல்லுங்க. கோட்டீஸ்வரி மாதாஜி சொல்லுங்க, உங்க நம்பரை சொல்ல வந்தீங்க, சொல்லிடுங்க. அன்மியூட் பண்ணாங்க. ஹலோ, சொல்லுங்க சொல்லுங்க உங்க மாதாஜி. நம்பர் சொல்லுங்க. 9444 9444 66 66 88 88 12 சாமி. 12ங்களா? ஓகே ஆ ஆ ஓகே தேங்க்யூ. அடியே அடியே. கிருத்திகா மாதாஜி, நீங்க ஷார்ட்டா சொல்லிடலாம் நேற்று கிளாஸ் என்னன்னு. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லட்டுமா माता जी? சொல்லுங்க மாதாஜி. புருஷோத்தம யோகம் பார்த்தோம். தெய்வாசுர சம்பத் விபாக யோகம், வர்ணாசிரமம், அந்த 4 வர்ணாசிரமம், பிராமணர், சத்திரியர், வைஷ்யர், சூத்ரர், 4 ஆச்சாரியர், பிரம்மாச்சாரியர் 25, அப்புறம் அடுத்தது 50 வயசு வரைக்கும் கிரகஸ்தன், அப்புறம் வானப்பிரசத் சந்நியாசம், அதுக்கப்புறம் வானப்பிரசத்தம். துறவிங்கிறவங்க அச்சமின்மையா தூய்மைப்படுத்தல், பெண்களை பார்க்க கூடாது. இந்த சைத்தன்ய மகாபிரபுவோட ஸ்டோரி சொன்னீங்க, அவரோட சீடர் சோட்டா ஹரிதாஸ பத்தி. ஆன்மீக ஞானம்ங்கிறது 5 வீட்டுல பிச்சை எடுக்கலாம். நான் பிச்சை எடுக்கும் போது அவங்க கிட்ட ஆன்மீக உபதேசத்தை நம்ம செஞ்சு அந்த கிரகத்தை புனிதப்படுத்தணும். தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், பிராமணரை பாதுகாத்தல், வேதங்கள் கற்றல், குருகுலத்துல தவம் சந்நியாசிக்கு விதிக்கப்பட்டது. எளிமையான அஹிம்சை, மனசால் காயப்படுத்தக்கூடாது. எளிமை, அஹிம்சை, மனசால் காயப்படுத்தக்கூடாது. வாய்மை ஹரிச்சந்திரன், யுதிர மகாராஜா, அப்புறம் இந்த தேர் 1.5 வருஷத்துக்கு மேல ஓடும், அத பத்தி சொன்னீங்க. கோபம், கோபம்ங்கிறதே ஆசையால் வருவது, அட்லீஸ்ட் நம்ம அதை குறைச்சுக்கணும். துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில்லை, அல்ல மனக்கசப்பு, விருப்பம் இல்லை, எல்லா உயிர்கள் மீதும் கருணை, ஆத்மா பரமாத்மா. அதுக்கப்புறம் வெட்கப்படுதல், பொய், திருட்டு, வீரம் சத்திரியன், மன்னிப்பு அரசன், தைரியம் சத்திரியர்கள், தூய்மை, உள்ள தூய்மை, அகத்தூய்மை, பொறாமை, இழிவான நிலை, மரியாதை எதிர்பாராமல் இருத்தல், தெய்வீக குணங்கள், பரதன், யுதிஷன், பரீட்சித் மகாராஜா, அப்புறம் சத்தியவந்தனம், சத்திய விரதன், மீன் பிடிச்ச அந்த பேசுற, அந்த ரிப்பீட்டடா பேசுறது, அந்த மீன் ரிப்பீட்டடா பேசுறது, கமண்டல மீன் கிணத்துக்குள்ள போய் அந்த ஃபுல் ஸ்டோரி. அது 7 நாள்ல பிரளயம் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படகுல போற அந்த ஃபுல் ஸ்டோரி பார்த்தோம். நம்ம பிரளய வெள்ளம்ல இருந்து எப்படி காப்பாத்தினாரு, இந்த விஷ்ணுவோட மச்சாவதாரம் பத்தி, அதுதான் அந்த தெய்வீக இயல்பு.
அடுத்தது அடுத்த சாப்டர் 16.4ல அசுர குணம், தற்பெருமை, அகந்தை, வீண அவமானம், கோபம், கொடூரம். இதெல்லாம் இப்ப பார்த்ததெல்லாம் ஃபர்ஸ்ட் பார்த்தது நம்ம கடவுளோட கிட்ட போறதுக்கான குணங்கள். இது வந்து அசுர குணம். தெய்வீக குணம் பார்த்தாச்சு. அசுர குணத்துல இதெல்லாம் தெய்வீக குணம் வந்து முக்தி தரக்கூடியவை. பந்தப்படுத்துபவை எதுன்னா அசுர குணம். மன்னிப்பு குணம் வந்து அர்ஜுனருக்கு நிறையவே இருந்தது. அப்புறம் வந்து 16.6ல வந்து அதித்தி திதி பத்தி பார்த்தோம். தெய்வீக குணம், அசுர குணம். அசுர குணம்ல எது செய்யணும், அந்த அசுர குணம் உள்ளவங்களுக்கு மைனஸ் எதுன்னே தெரியாது. எது செய்யணும் செய்யக்கூடாது, முறையான நடத்தை, விக்ரம ஃபுட் சேஞ்ச் பண்றத பத்தி அதெல்லாம் பார்த்தோம். 16.8ல அந்த அசுர குணம் உலகம், அசுர குணத்துல இருக்கிறவங்களுக்கு ஒண்ணு தெரியவே தெரியாது. அஸ்திவாரமே இல்லாததுங்கிறத நம்புறாங்க, கடவுள் இல்லைங்கிறத நம்புறாங்க. பொய், மாயை, காம இச்சையாலதான் எல்லாமே உண்டாக்கப்பட்டது. காமத்தை தவிர வேற எதுவுமே இல்லைன்றது அசுர குணம் உங்கள் படைச்சவங்களோடது. இன்பத்தை அனுபவிக்கணும், மனம் போன போக்குல போகணுங்கிறது. இந்த வேணன் மகாராஜா பத்தின ஸ்டோரியை பார்த்தோம். அதுக்கப்புறம் பிருது மகாராஜா வந்து அவர் எப்படி இந்த பூமாதேவி கிட்ட இருந்து இந்த கீழே பூமிக்குள்ள போன உலகத்தை எப்படி வளங்களை திருப்பி எடுத்து காப்பாத்துறாருங்கிற பத்தி ஸ்டோரி. அணு ஆயுதத்தை படைக்கிறவங்க எல்லாருமே விஞ்ஞானிகள். அப்ப அவங்க அசுர குணம் உள்ளவங்க. விஞ்ஞானியா இருக்கிறவங்க ஒரு ஆக்கப்பூர்வமானதை தான் கண்டுபிடிக்கணுமே தவிர இந்த மாதிரி மக்களுக்கு இந்த மாதிரி அசுர குணம் வாய்ந்ததை தரக்கூடாது. பக்திமானா ஒரு ராஜாவா இருக்கிறவங்க பக்திமானா இருந்து இந்த பக்தியை தான் உலகம் முழுக்க பரப்பணும். அதுக்கப்புறம் வந்து தூய்மையற்ற அடுத்த சாப்டர்ல தூய்மையற்ற விரதம், காமம், அது வந்து காமத்தை வந்து திருப்தி அடையவே வைக்க முடியாது. கர்வம், பொய் கர்வம். அதுக்கப்புறம் வந்து இந்த இலிசிட் ரிலேஷன்ஷிப், கேம்பிளிங், இன்டாக்சிபிகேஷன், மீட் ஈட்டிங், இது எல்லாமே பாவக்குழியில தள்ளும். இதெல்லாம் இருந்தா கூட இஸ்கானுக்கு வந்தா கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் விட்டுறணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. விரதத்தில் உயர்ந்தது வந்து ஏகாதேசி விரதம் அப்படின்னு சொன்னீங்க. ஒன்னொன்னுலயும் எது உயர்ந்ததுன்னு பத்தி சொன்னீங்க. அப்புறம் 11th and 12th சாப்டர்ல புலன்களை திருப்திப்படுத்தணும், அசுரர்கள் நினைக்கின்றனர், ஆசை, நூற்றுக்கணக்கான கயிறு. அந்த முதல் சாப்டர்ல நம்ம பார்க்கும்போது இந்த ஒரு 3 கயிறு போட்டு ஒரு விமன் இருந்தாங்க. அப்ப இந்த மாதிரி அசுரல் குணம் உள்ளவங்களுக்கு நிறைய கயிறு போட்டு அவங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த லஸ்ட், கோபம், புலனுகர்வு, தவறான வழியில பொருள் சேகரித்தல், இதெல்லாம் இந்த 11.1 and 2ல பார்த்தோம். அப்புறம் வந்து 13, 14 சாப்டர்ல எதிரியே இருக்கக்கூடாது, நான் தான் இறைவன், நானே செல்வந்தன், அந்த கஜேந்திர மோக்ஷம், crocodile பத்தின ஸ்டோரி. திரௌபதிக்கு ஹஸ்பண்ட், எல்லா ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே அந்த சபையில இருந்துமே யாருமே வந்து காப்பாத்தல, அவருக்கு கை கொடுக்கல. கை கொடுத்தவர் அந்த ஆதி மூலம் தான். எப்பேற்பட்ட உறவுகள் இருந்தாலுமே அவங்க எல்லாம் கை கொடுக்க மாட்டாங்க. ஹிரண்யகசிபுவோட ஸ்டோரி மாதிரி அந்த பிரகலாதன் 5 வயசு குழந்தைய அந்த தெய்வ குணம் உள்ள குழந்தை, அசுர குணத்துக்கு ஹிரண்யகசிபு ஒரு எக்ஸாம்பிள். காலால எட்டி உதைச்ச ஸ்டோரி. நாராயணா நமோ நாராயணான்னு சொல்லும் போது அந்த அந்த ஒரு தூணை பிளந்துட்டு வர்றது. அதுக்கப்புறம் சுற்றங்கள் எல்லாம் உதவாதது வந்து இந்த முன்ஜென்மம் பத்தின ஸ்டோரி சொன்னா. கம்சன் அவங்க சிஸ்டர் அந்த 8வது குழந்தை தன்னை அழிச்சிருங்கிறதையும், வசுதேவர் எப்படி அவரோட அறிவால அவங்கள காப்பாத்துறாங்கிறதையும் பத்தி நம்ம பார்த்தோம். பெண் பாவம் பொல்லாதது அப்படின்னு சொல்லி கம்சனுக்கு சொல்லி. அப்புறம் இந்த சீதை ராவணனோட ஸ்டோரியில ராவணன் வந்து அசுரகுணம் உள்ளவன். சூர்பனகையோட தவறான செயலால தூண்டி விடுறதுனால அந்த சீதையை கடத்திட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த அதெல்லாம் உள்ளது. அந்த ராவணனோட அசுரகுணம். மோக வலைங்கிறது வந்து புலன் இன்பம் பற்று. அவங்க கண்டிப்பா நரகத்துக்கு தான் போவாங்க. செல்வத்தால் கர்வம், அந்த ஃபால்ஸ் ஈகோ. தன்னில திருப்தி உற்று யாகம் பண்ணி அந்த யாகத்துலலாம் நான் யாகம் பண்ணிட்டேன் அப்படின்னு புகழ அந்த மாதிரி பலனை எதிர்பார்த்து பண்றவங்களுக்கும் கண்டிப்பா நரகம் தான் போக முடியும். பரமாத்மா வந்து தான் உடல்லையும் இருக்காரு, பிறர் உடல்ல இருக்காருங்கிறத நினைக்காதவங்க தான் அசுரர்கள். அந்த மாதிரி அந்த அஸ்வமேத யாகம் பண்ணும்போது சிசுபாலனுக்கு 4 கை இருக்கும். அதுல யாரு அந்த 2 கையை தொடுறாங்களோ, யாரு அவர் அந்த கை விழுகுதோ அவங்களாலதான் அவர் கொல்லப்படுவாருங்கிறத அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு அவங்க அம்மா கேட்கிற ஸ்டோரி போய் அவர் வந்து சிசுபாலனுக்கு தலையை வெட்டுறாங்க. அப்படியுமே அவரு அந்த கிருஷ்ணரை பார்த்து பொறாமப்பட்டு, அவருதான் பகவான்னு தெரியாம அந்த பரமாத்மாவை தெரியாம பார்த்து பொறாமப்பட்டு 100 times தப்பா கிருஷ்ணரை பத்தி பேசினா நான் கொன்றுவேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னாரு. அதே மாதிரியே அவர் தலையை கட் பண்ணும்போது அந்த ஆன்மா போய் கிருஷ்ணரோட மர்ஜ் ஆகுது. அதை எல்லாரும் அப்படியே ரொம்ப ஷாக்கா பாக்குறாங்க. ஆனாலும் அவர் மனசுல கிருஷ்ணரையே எப்பவுமே நிந்தனை பண்ணிட்டே இருக்காரு. திட்டுறதுக்காக கூட கிருஷ்ணரை சொல்லிட்டே இருக்கிறவங்க கூட கிருஷ்ணர் அவரை
நம்மள கூப்பிட்டு பாரு அப்படின்ற மாதிரி. அடுத்தது வந்து அந்த அசுரத்தன்மை யாருக்கு இருக்கோ அவங்க கண்டிப்பா ரீபர்த் ஆகி கண்டிப்பா பிறப்பாங்க. ஒரு ஜம்ப் பண்ணி கீழே தள்ளி விடுற ஒரு பிக்சர் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. அசுரத்தன்மை உள்ளவங்க என்னைக்குமே அந்த இந்த ஸ்டெப்ஸ் படிக்கட்டுகள்ல ஏறி அந்த இடத்த அடைய முடியாது. ரொம்ப முக்கியமானது வந்து தீஸ் 3 கேட்ஸ் லீடிங் டு த ஹெல் எதுனா லஸ்ட், ஆங்கர் அண்ட் கிரீட். இது வந்து சோலை கண்டிப்பா டீக்ரடேஷன் பண்ணும். கண்டிப்பா அறிவுள்ளவன் இவற்றை துறக்க வேண்டும். அதுதான் அப்பதான் பகவானோட படிக்கட்டுல ஏற முடியும். இந்த மாயா தேவிங்கிறது தான் இந்த ஆங்கர், கிரீட், லஸ்ட் எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு 16.22ல வந்து ஒரு ஸ்டெப்ஸ் போட்டு அதுல ஏற மாதிரி. அது என்னன்னா அக்செப்டன்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல், ஸ்டடி ஆஃப் வேதா, ஆஸ்டரிட்டி, சென்ஸ் கண்ட்ரோல், ஸ்பிரிச்சுவல் நாலேஜ். இது எல்லாமே the man who has escaped these 3 gates of hell, lust, anger and greed. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது செல்ஃப் ரியலைசேஷன் தான் கிராஜுவலி அட்டைன்ஸ் சுப்ரீம் டெஸ்டினேஷனை கொண்டு போய் வைக்கும். அதுக்கப்புறம் 16.23ல சாஸ்திர விதிகள் புறக்கணித்து மனம் போன போக்குல யாரெல்லாம் போறாங்களோ அவங்க பரம இலக்கை அடைவதில்லை. அடுத்த சாப்டர்ல what is duty and what is not duty by the regulation of scriptures, knowing such rules and regulations one should act so that he may gradually be elevated. அந்த மாதிரி சாஸ்திர விதிகளை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறவங்க அத பத்தி நீங்க சொன்னீங்க. குருவை தேர்ந்தெடுத்தல், இந்த தன்னுணர்வு மூலமா தான் பரம இலக்கை அடைய முடியுங்கிறது இந்த சாப்டர்ல நீங்க சொன்னது மாதாஜி. அப்புறம் வந்து பொறாமப்படக்கூடாது. கண்டிப்பா அத 19ல சொன்னீங்க, அதை நான் விட்டுட்டேன். பொறாமப்படக்கூடாது, கருணை இல்லாமல் இருப்பவர்கள் தான் அசுர குணங்கள் நிறைந்தவர்கள்னு சொல்லி முடிச்சீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரிபோல் மாதாஜி. அப்படியே நேற்று கிளாஸ் இன்னைக்கு ஒரு தரம் பார்த்தவன் ரிவைஸ் பண்ணிட்டோம் நம்ம எல்லாருமே. ரொம்ப அருமையா சொன்னீங்க மாதாஜி. சொல்ற மாதிரி ஒவ்வொரு டிவோட்டியும் சொல்லணும். எல்லா டிவோட்டியும் என்ன செய்யணும்னா நல்லா கிளாஸ் அப்சர்வ் பண்ணி நாளைக்கு இன்னைக்கு என்ன நடந்ததுங்கிறத நாளைக்கு நினைவு கொண்டு வரணும். அதுதான் நம்ம வந்து முக்கியமானது. இன்னைக்கு படிச்சது என்னையோட விட்டுறக்கூடாது. அது நல்லா அழகா சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் அது மாதிரி ட்ரை பண்ணுங்க. அடுத்தடுத்த லெவல்லையாவது கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஒரு டவுட். இப்போ இந்த 18 கிளாஸ் நடத்தினத நம்ம திருப்பியும் இதே கிளாஸ் அட்டன் பண்ணலாமா? நமக்கு நல்லா இன்னும் கண்டிப்பா போய் பண்ணலாம். கண்டிப்பா அதுக்கு பண்ணலாம். அவசரமா போய் அடுத்தது செகண்ட்ல இல்ல ஜாயின் இல்ல நான் என்ன பண்றதுக்கு சொல்றேன்னா, நீங்க செகண்ட்லயே ஜாயின் பண்ணீங்க, ஃபர்ஸ்ட்லயும் வந்து படிங்க. இதுலயும் வரலாம், அதுலயும் வரலாம். அப்ப இது குழம்பிடாதா மாதாஜி? ஒன்னும் குழம்பாது. இப்ப ஆல்ரெடி நடத்துனதுன்னா ஒரு 2 நாள் முன்னாடி நடத்துனது ஞாபகம் இருக்கு. அப்ப அது அன்னன்னைக்கு எக்ஸாம் எழுதும்போது ஞாபகம் வருது. அப்ப கொஞ்சம் எல்லாமே மறந்த மாதிரி இருக்கிற மாதிரியும் இருக்கு மாதாஜி. எல்லாம் யோசிக்காதீங்க. அதெல்லாம் மறந்ததுன்னா திருப்பி நம்ம படிக்க படிக்க மறுபடியும் நமக்கு மனசுல ஞாபகம் வர செய்யும். நல்லாதான் அழகா சொல்றீங்களா. நீங்க குறிப்பெடுத்து வச்சிருந்தீங்கன்னா அந்த குறிப்பை பரட்டி பார்த்தாலே போதும் அன்னன்னைக்கு. அது உங்களுக்கு அதெல்லாம் மறக்க மாட்டீங்க. நீங்க வந்து செகண்ட் லெவல்ல ஜாயின் பண்ணீங்க. ஃபர்ஸ்ட் லெவலுக்கு வந்து கிளாஸ் அட்டன் பண்ணுங்க, செகண்ட் லெவல்லையும் கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. நீங்க அப்படியே முன்னேறிட்டே போயிட்டே இருக்கலாம். ஓகே மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஓகே, இந்த செஷனுக்கு வந்திருக்கிற அனைத்து பக்தர்களையும் நான் இஸ்கான் மங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறேன். நாம வந்து இன்னைக்கு பார்க்க போறது 17வது சாப்டர், ஸ்ரத்தாத்ரய விபாக யோகா. ஸ்ரத்தா அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஸ்ரத்தை அப்படின்னாலே நம்பிக்கை. திரைய அப்படின்னா 3, அதாவது 3 விதமான குணங்கள் மேல் உள்ள நம்பிக்கை. அந்த 3 குணங்களை நம்ம படிச்சோம். 14 சாப்டர்ல டீட்டெயிலா படிச்சோம். அந்த 3 குணங்களின் வழியா நம்ம ஒவ்வொருவருடைய நம்பிக்கை எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த சாப்டர் நமக்கு படிக்க போறோம். அதுதான் விசுவாசத்தின் பிரிவுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இங்க இருக்கிறவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்கதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு. பகவான் கிருஷ்ணர் தோன்றது ஒரு 5000 வருடங்களுக்கு முன்னாடி, துவாபரயுகம் முடிய போற அந்த காலகட்டத்துல பகவான் இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சிட்டாங்க. அது வந்து ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ஆனா இப்ப வந்து கலியுகத்துல பகவான் சைத்தன்ய மகாபிரபுவா ஒரு 500 வருடங்களுக்கு முன்னாடி நம்மளுடைய வெஸ்ட் பெங்கால்ல, அதாவது நவதீப் அப்படிங்கிற இடத்துல வந்து இவர் தோன்றினாரு. இவரு தான் வந்து எப்படின்னா, இவர் பகவானுடைய இன்கார்னேஷன். பகவான் கிருஷ்ணர், ஸ்வயம் கிருஷ்ணரே வந்து இந்த தோற்றத்துல வந்திருக்கிறாரு. பாத்தீங்கன்னா
அவர் எதுக்காக வந்தாரு அப்படின்னா அவர் கருணையின் அவதாரம், மறைக்கப்பட்ட அவதாரம், ரகசிய அவதாரமும் சொல்லப்படுது. நிறைய பேருக்கு வந்து சைத்தன்யரை பத்தி தெரிஞ்சிருக்காது, ஓரளவுக்கு கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா எல்லா சவுத் இந்தியா, நார்த் இந்தியாலாம் அவர் சுத்தி இருக்கிறார். நமக்கு வந்து இந்த படிக்க படிக்க தான் அதுல வந்து அவரை பற்றிய விஷயங்களை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஸ்வயம் கிருஷ்ணரே வந்து அவதாரம் பண்ணாரு. எப்படி எதற்காக வந்தார் அப்படின்னா, ராதாராணி வந்து ரொம்ப ரொம்ப இன்பமா இருக்காங்க, கிருஷ்ணரை விட அதிக மகிழ்ச்சியோட இருக்கிறாங்க. அது எப்படி நீ என்னை விட சந்தோஷமா இருக்கிற அப்படின்னா, அது உங்களுக்கு உணர முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன் உணர முடியாது அப்படின்னா, நீங்க வந்து கடவுள், உங்க மேல பக்தி செலுத்துற தன்மை வந்து பக்தர்களுக்கு தான் இருக்கும். பக்தர்களுக்கு என்ன இன்பம் ஏற்படுங்கிறது ஒரு பக்தரால மட்டும்தான் புரிஞ்சு கொள்ள முடியுமே தவிர பகவானால புரிஞ்சு கொள்ள முடியாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுக்காக அவர் வந்து இந்த அவதாரத்தை எடுக்கிறாரு. பக்தரா வந்து அந்த இடத்துல அவதாரம் எடுக்கிறாரு, கிருஷ்ண பக்தரா. யாரு? ராதையோட மனோபாவத்தையும் அவருடைய உடல் நிறத்தையும் கொண்டுகிட்டு, அதாவது பொன்னிற வண்ணத்துல அவர் வந்து தோன்றினார் அப்படின்னு சொல்லப்படுது. இவர் தான் வந்து சைத்தன்ய மகாபிரபு. பகவான் எப்பவுமே வரும்பொழுது தான் தனியாவே வரமாட்டார், தன்னுடைய சகாக்களோட தான் கூடவே வருவாரு. அப்படி வரும்பொழுது அவருக்கு இன்னும் யார் கூட வந்தா அப்படின்னா, சைத்தன்யரோட கூட வந்தது பலராமர் வந்து இந்த இடத்துல வந்து நித்யானந்த மகாபிரபுவா அவர் தோன்றினாரு. அப்புறம் அத்வைத ஆச்சாரியார், அவர் யாருன்னா பகவானுடைய கிருஷ்ணருடைய இன்னொரு அவதாரம், விஷ்ணுடைய அவதாரமா அவர் வந்தாரு. ராதாராணியோட அவதாரமா கதாதரர் அப்படிங்கிறவர் வந்தாரு. அடுத்தது கடைசியா வந்து நாரதர், அவரு தான் வந்து ஸ்ரீவாசா அப்படின்னு. அப்படியே ஒரு அந்த பஞ்ச தத்துவங்களும் வந்து இந்த பூமியில வந்து அவதாரம் பண்ணி நமக்கு வந்து எதை கொடுத்தாங்க? சங்கீர்த்தன மகா யஜ்ஞத்தை கொடுத்தாங்க அப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அது உங்க மூலமா தான் நமக்கு வந்து இந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் வந்து நமக்கு வெளிப்பட்டது அப்படிங்கிறது நம்ம படிச்சுட்டோம். இது வந்து பிரணதி பகவான் பிரபு சொல்லிட்டாரு. அத்தியாயம் 16ஓட சுருக்கமும் மாதாஜி அழகா சொல்லிட்டாங்க. தேவ மற்றும் அசுர சுபாவங்கள் பற்றி நம்ம படிச்சோம். 26 வகையான தெய்வீக குணங்களை பத்தி நம்ம படிச்சோம். நம்ம ஒவ்வொருவரும் என்ன செய்யணும்? நம்மள்ட்ட இருக்க அந்த அசுர குணங்களை தள்ளிட்டு தெய்வீக குணங்களுக்கு நம்மள கொண்டு போய் உயர்த்திக்கணும். எதனால உயர்த்திக்கணும்? அசுர குணங்கள் என்னென்ன பண்ணுது? அசுர குணங்கள் வந்து என்ன பண்ணுது? நம்மளை வந்து கீழ் நோக்கி தள்ளுது, அதில் பாதாளத்துல நம்ம வீழ்ச்சி அடையக்கூடிய நிலையில உருவாக்குது. ஆனா நம்ம சத்துவ குணம் இருந்ததுன்னா எங்க போவோம்? தெய்வீக குணம் இருந்ததுன்னா நம்ம மேல் நோக்கி நமக்கு மேல இருக்க உலகங்களுக்கு செல்லலாம். அந்த சாய்ஸ் யாருக்கிட்ட கொடுத்துருக்குறாங்க? பகவான் நம்மகிட்டே கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன பண்ணணும்? எந்த குணங்கள்ல நம்ம வாழணும்? அசுர குணமா இல்ல தெய்வ குணமா அப்படிங்கிறத நாம தான் முடிவு பண்ணிக்கணும் அப்படிங்கிறவர்களும் படிச்சிட்டோம். மாதாஜி டீட்டெயிலா சொல்லிட்டாச்சு, நான் அதுல மேற்கொண்டு எதுவும் சொல்லலை. இன்னைக்கு வந்து சாப்டர் 17 பார்க்க போறோம். இது வந்து ஸ்ரத்தாதிரய விபாக யோகா, நம்பிக்கையின் பிரிவுகள். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 17.1 அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க? அர்ஜுனாஸ் என்கொயரி அபவுட் அன்ஆத்தரைஸ்ட் வர்ஷிப். அர்ஜுனர் வந்து இப்ப வந்து கேள்வி கேட்கிறாரு பகவான்கிட்ட. என்ன கேட்கிறாரு? அன்ஆத்தரைஸ்ட் வர்ஷிப், அதாவது கடவுளை வந்து வணங்குறாங்க இல்லையா பக்தர்கள், அவங்க வந்து எந்த நம்பிக்கையில் அது வந்து வணங்குறாங்க, அவங்களுடைய நம்பிக்கை பக்குவமானதா இல்லையா, எதன் அடிப்படையில் அவங்க வந்து பகவானை இறைவனை வணங்குறாங்க அப்படின்னு வந்து ஒரு கொஸ்டினை வைக்கிறாரு. அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு? 2 to 7ல வந்து லார்ட் கிருஷ்ணா ஆன்சர் 3 மோஸ்ட் டிட்டர்மைன்ஸ் ஒன்ஸ் ஃபெய்த் அண்ட் வர்ஷிப். ஒவ்வொருவருடைய நம்பிக்கையும் எதிர அடிப்படையில் இருக்கு அப்படின்னா 3 குணங்களின் அடிப்படையில் இருக்கு. நம்ம 3 குணங்களை பத்தி படிச்சிட்டோம், சத்துவம், ரஜஸ், தமோ. அந்த 3 குணங்கள் அவங்கவுங்க எந்த நம்பிக்கையில இருக்கிறாங்களோ, சத்துவ குணம் நிறைஞ்சிருக்கிறவங்க எந்த கடவுளை வணங்குறான், ரஜோ குணத்துல இருக்கக்கூடியவன் எந்த கடவுளை வணங்குகின்றான், தமோ குணத்துல இருக்கிறவன் எந்த கடவுளை வணங்குகின்றான், இதெல்லாம் வந்து அழகா வந்து இதுல கொடுத்துருக்காங்க, நம்ம படிக்க போறோம். அவங்கவுங்க நம்பிக்கையை பொறுத்தது அந்த குணங்களின் அடிப்படையில் தான் அந்த நம்பிக்கை அமையுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நம்ம குணங்களை வந்து நம்ம வந்து என்ன செய்யணும்? மேல் நோக்கி கொண்டு போகணும், சத்துவ குணத்துக்கு நம்மளை திருப்பிக்கணும். அடுத்தது அது மட்டும் சொல்லல, 8ல இருந்து 10 வரையில என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஃபுட்ஸ் இன் 3 மோட்ஸ். அந்த 3 குணங்களின் அடிப்படையில் தான் அவங்களுடைய உணவு வகை கூட இருக்குமா. சத்துவ குணத்துல இருக்கவங்க என்ன விரும்பி சாப்பிடுவாங்க, ரஜோ குணத்துல இருக்கவங்க எதை விரும்பி சாப்பிடுவாங்க, தமோ குணத்துல இருக்கிறவங்க எதை விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பாட்டுல கூட அந்த குணங்கள் வந்து இங்க இருக்குது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது அது மட்டும் இல்ல, 11ல இருந்து 13 சாக்ரிஃபைசஸ் இன் 3 மோட்ஸ். இப்போ வந்து ஒவ்வொருத்தரும் என்ன செய்யறாங்க? தியாகம், தானம், அதெல்லாம் வந்து கொடுக்குறாங்க இல்லையா.
அங்க யஞ்ஞம் அதெல்லாம் செய்யறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து எந்த அடிப்படையில்னா அந்த 3 குணங்களின் அடிப்படையில். எந்த 3 குணங்களின் அடிப்படையில் என்னென்ன யாகங்கள் அவங்க வந்து செய்யறாங்க அப்படிங்கறத பத்தி அதுல படிக்க போறோம். 14 to 16ல என்ன கொடுத்திருக்காங்கன்னா 3 kinds of austerity, 3 வகையான தவங்கள் பத்தி சொல்லப்பட்டிருக்கு அதுல. அது 70ல இருந்து 19 வரையிலும் austerity in 3 modes. அதே அந்த 3 வகையான தவங்களும் 3 குணங்களின் அடிப்படையில், சத்துவ ரஜோ குணங்கள் அடிப்படையில் எப்படி செய்யப்படுகின்றது அப்படிங்கறத அதுல சொல்லியிருக்கிறாங்க. 20 to 22ல வந்து charity in 3 modes. இப்ப நம்ம தானம் கொடுக்கிறோம், அந்த அதுல கூட நம்மளுடைய 3 குணங்களும் வந்து என்ன செய்யுது, நம்மள வந்து தானம் கொடுக்கறதுல கூட அந்த 3 குணங்களும் நிலை பெறுது அப்படிங்கிறத நம்ம படிக்க போறோம். அடுத்து 23ல இருந்து 28 வரையில என்ன பார்க்க போறோம்? ஓம் தஸ் சத். சாக்ரிஃபைஸ் சாரிட்டி அஸ்டாரிட்டி ஷுட் பி ஆஃபர்ட் டு த சுப்ரீம். பகவானுக்கு நாம செய்யக்கூடிய யாகம், தானம், தவம் எதுவா இருந்தாலும் பகவானுக்காக நம்ம அர்ப்பணிக்கும் பொழுது நம்ம இந்த ஓம் தஸ் சத் அப்படின்னு சொல்லி அவருக்கு பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும், அர்ப்பணிக்கணும் அப்படிங்கிறத பத்தி, அதோட முக்கியத்துவம் பத்தி, ஓம் தஸ் சத்தோட முக்கியத்துவத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம அதை வந்து டீட்டெயிலா பார்க்கலாம். 17.1 யார் படிக்கிறீங்க இன்னைக்கு? ஸ்லோகா ஹரே கிருஷ்ணா. யார் வேணா வாசிக்கலாம், நான் படிக்கிறேன் மாதாச்சி. படிக்கணும். 1வது சொல்லுவாங்களா? அர்ஜுன் ஏ சாஸ்திர விதி உத்ருஷ்ய யஜந்தே ஸ்ரத்தயான் விதாகம் தேஷாம் நிஷ்டா தூக்கா கிருஷ்ணா சத்வம் ஆஹோ ரஜஸ்தமகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் வினவினான். அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுவர்களின் நிலை என்ன? இப்போ வந்து சாஸ்திரங்கள்ல இன்னென்ன மாதிரி வழிபடணும் அப்படின்னு வந்து சாஸ்திரங்கள்ல வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அந்த வேதங்களை வந்து படிக்கையோ இல்ல படிச்சுட்டு அதை பின்பற்றாமலோ அவங்க ஒவ்வொரு மனிதர்களும் என்ன செய்யறாங்க, தங்களுடைய கற்பனைக்கேற்ப அவங்கவுங்க மனம் போன போக்குல என்ன செய்யறாங்க, வழிபாடு செய்யறாங்க. யாரை வணங்கணுங்கிறது அவங்களே வந்து சூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்படிப்பட்ட வழிபாடு வந்து அவங்க அந்த மாதிரி குணத்துல செய்யும் பொழுது அவங்க எந்த குணத்துல இருக்கிறாங்க? சத்துவ குணமா, ரஜோ குணமா, தமோ குணமா, அவங்களுடைய எந்த குணத்துல அவங்களுடைய இந்த மாதிரி நிலை இருக்கு அப்படின்னு இங்க அர்ஜுனனுடைய கேள்வி. அதுக்கு பகவான் வந்து பதில் சொல்ல போறார். 2 to 3 பண்ணித மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேஹினாம் ஸ்வபாவஜாம் சாத்விஹி ராஜசி சைவ தாமசி சேதி ஸ்தாம் ஸ்ருணும் சத்வானுரூப சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரதம் ஸ்ரத்தா மயோயம் புருஷோ யோயத் ஸ்ரத்த சா ஏவ சகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவான் சொல்றார், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கேற்ப அவனது நம்பிக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்ற 3 வகையாக பிரிக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஒவ்வொரு உயிர்வாழிக்கும் ஒரு உடல் அமைஞ்சிருக்குது. அந்த உடலும் எதனால் அமைஞ்சிருக்கு? அவங்க செஞ்சக்கூடிய ஏற்கனவே செய்த கர்மாவின் அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு உடல் கிடைச்சிருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரிதான் அந்த கர்மம் பிளஸ் எந்த குணத்துல அவங்க நிலை பெற்று இருக்கிறாங்க அதை பொறுத்துதான் அவங்களுடைய நம்பிக்கை இங்க வருது. அந்த நம்பிக்கை எப்படி வருது? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், அந்த 3 வகையில அவங்களுடைய நம்பிக்கையை பிரிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாரு. இனி இவற்றை பற்றி கேட்பாயாக, ஸ்ருணு அப்படின்னு சொல்றாரு. ஸ்ருணு அப்படின்னா கேளு, நான் சொல்றதை பத்தி கேட்பாயாக அப்படிங்கிறாரு. அடுத்து என்ன சொல்றாரு? பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கின்றான். உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகின்றான். இயற்கை குணங்கள் 3 குணங்கள், அந்த குணங்களுக்கு கீழான இருப்பு, அதை விட கீழா கூட அவங்களால வந்து என்ன செய்யறாங்க, நம்பிக்கையை அவங்க விருத்தி பண்ணிக்கிறாங்க. இன்னும் என்ன செய்யறாங்க, அந்த நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரிதான் அவங்களுடைய ஒவ்வொரு செயலும் அங்கே அமையுது. இவங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு பிக்சர் கொடுத்துருக்குறாங்க. இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க காமி, ஞானி, பக்தான் 3 கொடுத்துருக்குறாங்க. காமிங்கிறது வந்து என்னன்னா ரஜோகுணம், ஞானி வந்து சத்துவகுணம், பக்தாங்கிறது சுத்த சத்துவம். இப்ப வந்து இதுல பாத்தீங்கன்னா தமோ குணமே இங்க கொடுக்கல. ஏன்னா தமோ குணம் இருக்கிறதுலே மோசமானது. அந்த தமோ குணத்தை இங்க
கவுண்ட்லயே வச்சுக்கல அவங்க. இப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு காமினா பலன் கருதி செயல்படக்கூடியவன் காமி என்று அழைக்கப்படுகின்றான். அவன் வந்து ரஜோகுணத்துல இருக்கிறான். அவன் என்ன செய்யறான்? கர்மா செய்யறான். என்ன கர்மா? பலன் நோக்கு கர்மா, ஃப்ரூட்டி ஆக்ஷன் அவன் பண்றான். அதனால அவன் வந்து அவனுடைய எண்ணம் என்ன இருக்குது? அவனுக்கு காமம் என்ன இருக்குது? அவன் வந்து சொர்க்கலோகத்தை தான் அவன் விரும்புவான். அவனுடைய நினைப்பு வந்து அதுலதான் இருக்கும். அங்க போய் சுகங்களை அனுபவிக்கணும் அதனால அவனோட டெஸ்டினேஷன் அங்க வந்து சொர்க்கலோகம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது ஞானி. ஞானி என்ன செய்வான்? சத்துவ குணத்துல இருக்கிறான். அவன் என்ன பண்றான்? ஞானத்தை விருத்தி பண்ணிக்கிறான். ஞானத்தின் மூலமா அவன் எதை விரும்புறான்? முக்தி அடையணும், பகவானை சென்று முக்தி அடையணும் அப்படிங்கிறது அவனுடைய விருப்பமா இருக்கு. அதனால அவன் என்ன செய்யறான்? பிரம்மன் பிளாட்ஃபார்ம் அந்த வரையிலும் போறான். பிரம்மன் பிளாட்ஃபார்ம் வரையிலும் அவனால போக முடியுது. அதுதான் வந்து ஒரு ஞானியோட நிலை அப்படின்னு நீங்க கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா பக்தர்கள் என்ன செய்வாங்க? இப்ப வந்து இவங்களை ரஜோகுணத்துல சத்தகுணத்துல இருக்கவங்க மாதிரி சொர்க்கலோகத்துக்கோ அந்த பிரம்மன் பிளாட்ஃபார்முக்கோ போக மாட்டாங்க, இறைவனை செய்வாங்க. அதுதான் இங்க பக்தர்களுடைய நிலை. சுத்த சத்துவத்துல அவங்க இருக்கிறாங்க. ஒன்லி பக்தி மட்டுமே செய்வாங்க. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம கடவுளுக்கு செய்யணும், பக்தி தொண்டு ஆற்றணும், பகவான் மேல அது செய்ய வேண்டியது நம்ம கடமை அப்படிங்கன்னு நினைச்சு அவங்க செயல்படுவாங்க. எந்த நிலையில இருக்கிறாங்க, எதை விரும்புறாங்கன்னா பகவான் மேல பிரேம அன்பு. அது வந்து இருக்கிறதுலே ஹையஸ்ட் ஃபார்ம் அதுதான். பிரேம அன்பு வந்து பகவான் மேல அவங்க வச்சிருக்கிறாங்க. அதனால அவங்க எங்க போய் அடைவாங்க? அவங்களுடைய இறுதி அடைக்கலம் வந்து கிருஷ்ண உலகம். கிருஷ்ண உலகத்துக்கு அவங்க வந்து செல்வார்கள் அப்படின்னு வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நம்ம வந்து நம்மளுடைய குணங்களை பொறுத்துதான் நம்ம வந்து எந்தெந்த இடத்துக்கு போறோம் அப்படிங்கிறதும் நம்மளுடைய வழிபாடும் அமையுது அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது. போர் படிங்க மாதாஜி. हरे कृष्ण। यजन्ते सात्विका देवान् यज राजांसि राजसाहं प्रेदान् भूतगणां चान्ये यजन्ते तामस जनाहं। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணன். சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபாடு செய்கின்றனர். இப்ப பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இங்க பிரம்மதேவன், இங்க சிவபெருமான், இவங்களெல்லாம் வந்து வழிபாடு பண்றாங்க மக்கள். அவங்க எப்படிப்பட்ட வழிபாடு? சத்துவகுணம். அவங்க வந்து சத்துவகுணத்துல இருக்கிறாங்க. அந்த தெய்வங்களை அவங்க வந்து வழிபாடு பண்றாங்க. அந்த தேவர்களை வழிபாடு செய்கிறார்கள். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபாடு செய்கின்றனர். நமக்கே தெரியும், கம்சன், ராவணன், அவனெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து வணங்குவாங்க. ஹிரண்யகசிபு அப்படின்னா அவனை சுத்தி ஒரு பெருங்கூட்டம் இருக்கும். அவங்கள வந்து வழிபாடு பண்ணுவாங்க. அந்த மாதிரி குணம் வந்து எதில் இருக்குன்னா ரஜோகுணம். இப்ப பாருங்க, இங்க மனிதர்களை கூட வழிபாடு பண்றாங்க. இப்ப கூட நம்ம பார்ப்போம், அரசியல்வாதி காலில் போய் எல்லாரும் மக்கள் விழுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய வழிபாடு. அவங்களால ஒரு ஆதாயம் கிடைக்கும் உங்களுக்கு. 2ஆம் உலக போர்ல வந்து ஹிட்லரை வழிபட்டிருக்காங்க. அவரை வந்து வழிபட்டா நம்ம வந்து நிறைய செல்வம் கிடைக்கும்னு. இப்படி இந்த வழிபாடெல்லாம் எதை சேர்ந்தது அப்படின்னா ரஜோகுணத்தை சேர்ந்தது. ரஜோகுணத்துல இருக்கிறவங்க மனிதர்களையும் அசுரர்களையும் வழிபாடு செய்யறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது தமோகுணம். தமோகுணத்துல இருக்கவங்க ஒஸ்ட் இருக்கிறதுலே இன்னும் மோசம். என்ன செய்யறாங்க? பேய்களையும் பூதகணங்களையும் வழிபாடு செய்கிறாங்க. பாருங்க, காட்டுல ராத்திரி நேரத்துல போய் ஒரு புளிய மரத்துல ஒரு ஆணி அடிச்சு அதுல இருக்கக்கூடிய பேயையும் பிசாசையும் இவங்க வந்து வழிபாடு பண்றாங்க. அது வழிபட்டு என்ன பலனடைய போறாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு வழிபாடு. இன்னும் சில பேர் என்ன செய்யறாங்க? சமாதிகளை போய் வழிபாடு பண்றாங்க. இந்த மாதிரி வழிபாடெல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்க? பகவான் வந்து தமோ குண வழிபாடு அப்படின்னு. அந்த தமோ குணத்துல இருக்க மக்கள் தான் அந்த வழிபாட்டை செய்யறாங்க. ஆனா சுத்த சத்துவத்துல இருக்கக்கூடியவர்கள் யாரை வழிபாடு பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இதுக்கு உதாரணம் இங்க கொடுத்துருக்குறாங்க. இங்க பாருங்க, இங்க வந்து கோபியர்கள்லாம் வந்து விருந்தாவன கோபியர்கள்லாம் வந்து அங்க காத்தியாயனி தேவியை வழிபாடு பண்ணாங்க. காத்தியாயனி தேவியும் ஒரு தேவர் தானே அப்படின்னு நமக்குள்ள மனசுல சந்தேகம் வரும். ஆனா அந்த தேவியும் எதுக்காக வழிபாடு பண்றாங்கன்னா, கண்ணனையே கணவனா அடையணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்கிறாங்க. வந்து ஒரு கல்யாணமாகாத பெண்கள் வந்து காத்தியாயனி தேவியை வழிபாடு பண்றது நம்ம வழக்கத்துல இருக்குது. ஆண்டாள் கூட வழிபட்டாங்க. அவங்களுடைய இதுல பாத்தீங்கன்னா, திருப்பாவையில பாத்தீங்கன்னா அவங்க 30 பாடல்களும் அழகா வந்து பாடியிருப்பாங்க. அவங்க வந்து தன்னையும்
தன்னுடைய தோழிகளையும் கோபியர்களா அவங்க உருவப்படுத்தி போய் அவங்க வந்து என்ன செய்யறாங்க, 30 நாளும் வந்து பாடல்களை பாடி பாடி வந்து கண்ணன் எழுப்புவாங்க, பலராமரை எழுப்புவாங்க, வாயிற்காப்பாளனை எழுப்புவாங்க, தோழி எழுப்புவாங்க, எல்லாரும் வாங்க வாங்க வந்து கண்ணனை வந்து நீராடிட்டு கண்ணனை புகழ்ந்து பாடுவோம் அப்படின்னு. அவ்வளவு அருமையான அந்த 30 ஐந்தும் ஐந்தும் அறியாதவர்கள் வந்து என்ன வையம் சுமப்பதும் என்ன ஐயம் சுமப்பதும் வம்பு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அது எதுக்கு சொல்லியிருக்கிறாங்க, அந்த திருப்பாவையை படிக்கலைன்னா நம்ம வாழ்க்கையை வேஸ்ட்டுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்கெல்லாம் வந்து காத்தியாய் இந்த எதுக்காக வழிபட்டாங்க, கண்ணவனை கணவனாக அடையணும். அவங்களுடைய நோக்கம் எது, கண்ணனை அடையணும். அதனால அது வந்து சுத்த சத்துவ குணத்துல வருது இப்படிப்பட்ட வழிபாடு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா தன்னுடைய உடலை வந்து துன்புறுத்திக்கிட்டு இதெல்லாம் வந்து நான் மேஜிக், இந்த பிளாக் மேஜிக்னு சொல்றாங்களே அந்த மாதிரி ஏதோ ஒரு வித்தையில வந்து அவங்க வந்து இதெல்லாம் செய்யறாங்க. இதெல்லாம் வந்து தமோ குண வழிபாடா இங்க வந்து பகவான் வந்து இங்க நமக்கு சொல்றாங்க. மாதாஜி 5 and 6. மாதாஜி ஒரு சின்ன கோரம் தப்யந்தே ये தபோஜனாக தம்பா அகங்கார சம்யுக்தாக காமராக பலான்விதாகம் கர்ஷ்யந்தः சரீரஸ்தம் போதக்ராமம் அசேதசகம் மாம் சைவாந்த சாரீரஸ்தம் தான் வித்தி அசுர நிச்சயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். பகவான் நல்லா அழகா சொல்லியிருக்கிறாரு. எதனால அவங்க வந்து அந்த மாதிரி செய்யறாங்க அப்படின்னா, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த காமம் மற்றும் பற்றுதல், ஆசை, அந்த ஆசையோட பலவந்தத்துல அவங்க என்ன செய்யறாங்க, எந்தவித வேத நூல்கள்லயும் சொல்லப்படாத ஒரு வழிபாடா அவங்களே தவங்களா அவங்களே தானே ஏத்துக்கிறாங்க. எதுக்காக செய்யறாங்க, அடுத்தவங்க நம்மளை புகழணும், வித்த காட்டுற மாதிரி பாருங்க, இங்க பாருங்க, தலைய மண்ணுக்குள்ள விட்டுட்டு ஒரு இது வரை கூத்தாடி, கழை கூத்தாடி மாதிரி ஒருத்தர் வந்து நிக்கிறாரு. இந்த இங்கேயும் ஒருத்தர் வந்து மண்ணுக்குள்ள தலைய புதைச்சிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் வந்து என்னன்னு சொல்றது, இதெல்லாம் ஒரு தவங்களாம். இந்த மாதிரி செய்யக்கூடிய தவங்கள்லாம் வந்து பகவான் வந்து இங்க கண்டிக்கிறாரு. அது என்னாகும் அப்படின்னா ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துது அப்படிங்கிறாரு. இங்க பாருங்க, இங்க ஒருத்தர் புற்று எழும்பி அவருடைய உடல் எல்லாம் சதையெல்லாம் வந்து அரிச்சு மண் அரிச்சு அந்த எலும்பெல்லாம் தெரியுது. அந்த அளவுக்கு யாரை நோக்கி, பிரம்மாவை நோக்கி அவர் தவம் புரிகிறாரு. இப்படி தன்னுடைய உடல்ல இருக்கக்கூடிய அந்த மூலக்கூறு 24 வகையான மூலக்கூறுகளை பத்தி நம்ம படிச்சிருக்கிறோம் 7th 13 சாப்டர்ல. அந்த மூலக்கூறுகள்லாம் என்ன செய்யுதுன்னா கஷ்டப்படுது. அதெல்லாம் துன்புறுத்தி அதோட தன்னை மட்டும் வருத்தல, உள்ளே உறைந்திருக்கக்கூடிய பரமாத்மாவையும் சேர்த்து வருத்துறாங்க. உள்ளக்கூடிய நம்மளை வருத்திக்கிறதோட உள்ளுக்குள்ள பகவான் இருக்காங்கிறதே உணராம அந்த பகவானுக்கும் அவங்க வந்து என்ன செய்யறாங்க, கஷ்டத்தை கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகிறார். அவங்களெல்லாம் வந்து அசுர இனத்துல பகவான் வந்து சேர்த்துட்டாரு, அசுர லிஸ்ட்ல. இங்க பாத்தீங்கன்னா இது யாரு, ராவணன் கைலாய மலையை தூக்கி கையில வச்சுட்டு இருக்காரு. அப்போ வந்து அந்த இடத்துல பகவானையும் அந்த இடத்துல இம்சை கொடுக்குறாரு. அந்த மலையில அவர் பாட்டுக்கு அமைதியா இருக்கிறவரை இவர் தூக்கி வச்சுட்டு ஆட்டினா என்ன ஆகும், அவருடைய தவம் வந்து அந்த இடத்துல கலையும். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அசுரத்தனம், இதெல்லாம் வந்து முட்டாள் தமோ குணம் அப்படின்னு பகவான் வந்து சொல்றாங்க. 8 மாதாஜி. ஆயு சத்வ பலோரோக்கிய சுக பிரீத்தி விவர்த்தனாகம் ரக்ஷயா ஸ்னிக்தாக ஸ்திரகிருத்யா ஆஹாரஹ சாத்விக பிரியாகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுவரையிலும் வந்து தவங்களை பத்தி சொன்னார் பகவான். யாகமா தவம் பத்தி படிச்சோம். இப்ப வந்து என்ன பண்றாங்க, உணவு பத்தி சொல்றாங்க. சத்துவ குணத்துல இருக்கக்கூடியவங்க எந்த மாதிரி உணவுகளை விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னா, ஆயுளை நீட்டித்து, நம்ம சாப்பிட்றதே எதுக்காக, நம்ம உடலை வந்து பாதுகாக்கணும். அப்பதான் நம்ம உடலை பாதுகாத்தாதான் உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மாவையும் பாதுகாக்க முடியும். அதுக்கு என்ன செய்யணும், நம்மள ஆயுளை நீட்டிக்கக்கூடிய உணவா நம்ம சூஸ் பண்ணணும். ஆயுளை நீட்டித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி நம்ம வாழ்க்கையை வந்து என்ன செய்யணும், களங்கம் இல்லாம தூய்மையோட நிலையில நிறுத்தணும். பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள். நமக்கு உடலுக்கு பலம் வேணும், ஆரோக்கியம் வேணும்,
அது நம்ம சாப்பிட்றதுல நமக்கு ஒரு திருப்தி இருக்கணும், ஒரு சுகம் அடையணும். இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய உணவுகள் எது இருக்கு? சத்துவகுணத்தில் இருப்பவருக்கு பிரியமானவை. சத்துவகுணத்தில் இருக்கவங்க அந்த மாதிரி உணவுக விரும்புறாங்க. இத்தகு உணவுகள் ரசம் உள்ளவையாக ஜூஸியா இருக்கும். பழம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னா ஜூஸியா இருக்குது. அந்த மாதிரி ரசம் உள்ளவையாக, கொழுப்பு சத்து ஊட்டச்சத்து மிக்கவையாக. நிறைய பேர் என்ன செய்யறாங்க, மாமிசத்துலதான் கொழுப்பு சத்து இருக்கிறாங்க, ஊட்டச்சத்து இருக்குன்றாங்கன்னு. இங்க பாத்தீங்கன்னா பால், தயிர், வெண்ணெய், பாலாடை கட்டி, நெய், இதுலெல்லாம் நிறைய கொழுப்பு சத்து இருக்கு, ஊட்டச்சத்து இருக்குது. அந்த மாதிரி கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன. அது சாப்பிட்றதுனால நமக்கு வந்து என்ன செய்யுது, நம்ம கொலஸ்ட்ரால்லாம் வராது. அதெல்லாம் பேட் கொலஸ்ட்ரால், குட் கொலஸ்ட்ரால். அந்த மாதிரி உணவுகளை நம்ம வந்து நம்ம சாப்பாட்டுல எடுத்துக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த இலையில பரிமாறி இருக்கக்கூடிய அனைத்து வகையான உணவுகளும் பாருங்க, பருப்பு, காய்கறி, அந்த ஃப்ரூட்ஸு, ஸ்வீட்ஸு, அப்புறம் வந்து ரைஸு, தயிர் எல்லாமே வந்து இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சத்துவ குண உணவு. இங்க ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி தான் இது என்னமோ இருக்குது. அந்த மாதிரி இது எல்லாமே வந்து சத்துவ குணத்தில் இருக்கிறவர்கள் விரும்பக்கூடிய ஒரு உணவு வகை அப்படின்னு சொல்லிட்டாங்க. மாதாஜி 10 and 11. यदा यामं कदरशं बोधिपर्युषितं स यत् उच्छिष्टम् अभिशामीत्यं भोजनं तामसप्रियं சாரி மாதாஜி, 9, 10. 9ங்கிறது 10. 9 படிச்சிருக்காங்க. कट्वं लवणात् तीक्ष्णा रुषा विदाहिनाः आहार राजसश्रेष्ठा दुःखशोकमयप्रदाः यदा यामं कदरशं भूतिपर्युषितं स यत् उच्छिष्टमभिशामीत्यं भोजनं तामसप्रियं. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இப்ப ரஜோ குணத்துல இருக்கவங்க எந்த வகை உணவு சாப்பிடுவாங்க, தமோ குணத்துல இருக்கவங்க எதை விரும்பி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறத இங்க கொடுத்துருக்குறாங்க. மிகவும் கசப்பான, கசப்புன்னா நம்ம வந்து பாவக்காய் கசப்பை அதில் சேர்க்கக்கூடாது, அதோட ஒப்பிடக்கூடாது. அது வேற விதமான கசப்பு, இது வேற விதமான கசப்பு. பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கசப்பா இருக்குமாங்க, அந்த மாதிரி கசப்பு. மிகவும் புளிப்பான, வாயில வச்சா நம்ம பார்த்தோன்னே நம்ம கண்ணில் வந்து எச்சல் ஊறும், அந்த அளவுக்கு புளிப்பான, உப்பு நிறைந்த, உப்பு அதிகமாக சேர்த்து சாப்பாட்டில். அப்புறம் சூடான, காரமான, நான் வந்து வாயில வச்சா சுள்ளுன்னு அந்த மாதிரி அளவுக்கு ஒரு சூடும் ஒரு காரமும், அந்த மாதிரி உலர்ந்த, அது மாதிரி காஞ்சி போனது. மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள், வாய்க்கு வேணா டேஸ்டா இருக்கும், ஆனா வயிற்றுக்கு ஒத்துக்குமா, அது வந்து அந்த மாதிரி உணவுகள், அதெல்லாம் வந்து ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். இத்தகு உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. இந்த மாதிரி அதிகமான உப்பும் போட்டு, அதிகமான சூடு, அதிகமான காரம், அந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டா நிச்சயமா வந்து என்ன செய்யும், நம்ம வயிறு வந்து அல்சர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுதான் துன்பம், சோகம், நோய் எல்லாம் உண்டாகிறதுக்கு காரணம் அப்படின்னு. இங்க பாத்தீங்கன்னா அடுப்புல இருந்து இறக்கின உடனே அப்படியே கொதிக்க கொதிக்க கொண்டாந்து வச்சு சாப்பிடுவாங்க சில பேர். அந்த அளவுக்கு சூடாகவும், காரம், மிளகாய், மசாலா போட்டு. அப்புறம் இந்த மாதிரி பேக்கெட் ஃபுட்டு, அப்புறம் ஃபாஸ்ட் ஃபுட்டு, இது எல்லாமே வந்து எதுனா வந்துன்னா ரஜோகுணம் தான் சேர்ந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி உணவை நம்ம வந்து விரும்பக்கூடாது. அடுத்தது இதுல வந்து என்ன சொல்றாங்க, தமோ குணம். உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட ஒரு வந்து நம்ம சாப்பிட போறோம்னா அந்த ஒரு சமைச்சு ஒரு 2.5 மணி நேரத்துல நம்ம வந்து சாப்பிடணும். முன்னாடியே எப்பயோ சமைச்சு வச்சிட வேண்டியது, இல்லாட்டி தூக்கி அதை ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியது, அப்புறம் வந்து அதை எடுத்து வந்து சூடு பண்ண வேண்டியது. இப்படியெல்லாம் சாப்பிட்ற உணவுகள் வந்து நமக்கு வந்து எந்தவித உணவு உடலுக்கும் சத்தை கொடுக்காது. வேலைக்கு போறவங்களும் பண்றாங்க, வெளிநாட்டுல இருக்கவங்க அதையே தொழிலா வச்சிருக்கிறாங்க. குழம்பு, நேத்தி வச்ச குழம்பு இன்னைக்கு வந்து சூடு பண்ணி சாப்பிட்றவங்க. அந்த மாதிரி 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட, அப்புறம் சுவையற்ற, ஒரு டேஸ்ட்டுமே இல்லாத இருக்கக்கூடிய, பழைய, ஊசி போன, வீணா போனதை கூட சாப்பிட்றாங்க. எச்சில் பட்டை அப்படின்னா ஒரு குழந்தைங்க சாப்பிட்டதை கூட நம்ம வந்து எச்சில் பட்டதுதான். அதே வந்து சில பேர் என்ன செய்வாங்க, பெரியவங்களே எச்சில் படுத்தி சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி உணவு வந்து சாப்பிடவே கூடாது. எதனால அப்படின்னு கேட்டா, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய கர்மா நம்மள்ட்ட வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். அவங்க எச்சில் பண்ண உணவை நம்ம சாப்பிடும்போது அவங்க பேட் கர்மாவோ குட் கர்மாவோ அந்த கர்மா நம்மளை வந்து சேர்ந்துடும். அதனால எச்சில் உணவுகளை சாப்பிடக்கூடாது. ஆனா எந்த எச்சில் பட்ட உணவை சாப்பிடலாம்னா, பகவானுக்கு படைச்ச சாப்பாடு சாப்பிடலாம். ஒரு குருமாருக்கு, ஆன்மீக குருமாருக்கு படைச்சதை சாப்பிடலாம். ஏன்னா அவங்களுடைய
நல்ல குணங்கள் நமக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும். அதனால ஆச்சாரியர்கள் படைச்சதை நம்ம கண்டிப்பா சாப்பிடலாம். அடுத்தது தீண்டத்தகாத பொருள்களை கொண்ட உணவுகள் தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. தமோ குண மக்கள் இந்த மாதிரி உணவுகளை தான் விரும்பி சாப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா இதுல பாருங்க, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஊசி போன உணவு மாதிரி இருக்கு. இந்த பிரெட் எல்லாம் என்ன செய்வாங்க, அன்னன்னைக்கு வாங்கி அன்னன்னைக்கு சாப்பிடணும். இன்னைக்கு செஞ்ச பிரெட்டை இன்னைக்கே சாப்பிடணும். 3 நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அதுல இந்த மாதிரி பூஞ்சை காலம்லாம் வந்துடும். அது கண்ணுக்கு தெரியாம சில நேரம் உள்ளுக்குள்ள புழுக்கள்லாம் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா என்ன ஆகும், இன்னும் நம்முடைய உடல் மோசமாகும், உள்ளமும் மோசமாகும். நம்ம அந்த தமோ குணத்துல இன்னுமே அதிகமா போகக்கூடிய நிலையாகும். அதனால இந்த மாதிரி உணவு வகைகள்லாம் 3 குணங்களின் அடிப்படையில இங்க பகவான் சொல்லிட்டாங்க. 11 மாத்தாச்சு. अबलाकाङ्क्षिभिर्यज्ञो विधिदिष्टयो इच्यते यष्टव्यं ये वेदि मनः समादाय स सात्विकाहम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. இது யாகம். இப்ப உணவு முடிச்சிட்டாரு, இப்ப யாகம். சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக எந்தவித பலனையும் எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவகுணத்தை சார்ந்தது. இப்ப யாகம் செய்யணும்னா நம்ம பகவானுக்காக செய்யணும். ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடாது. இப்ப நம்ம வீட்டுல எல்லாம் நம்ம ஏதோ ஒரு காரியத்தை வச்சு நம்ம பகவானுக்கு ஒரு யாகம் வளர்ப்போம். அந்த மாதிரி செய்யறது ரஜோகுணத்துக்கு போயிடும். ஆனா இது நமக்கு செய்ய வேண்டியது நம்முடைய கடமை அப்படின்னு செய்யணும். அதுதான் பகவானே 10வது சாப்டர்ல சொல்லிட்டாரு. யஞானாம் ஜப யக்ஞோஸ்மி அப்படின்னு. இப்ப நம்ம சைத்தன்ய மகாபிரபு அதான் சொல்லிட்டாங்க, கலியுகத்துக்கு நீங்க எந்தவித யாகமே செய்ய வேண்டாம். ஈஸியா நம்ம ஜப யஜ்ஞம் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் உச்சரிச்சு அந்த மணிகளை நாம உருட்டி பகவானுடைய அந்த நாமத்தை உச்சரிச்சாலே அதுவே பெரிய யாகம், அதுவே தவம், அதுவே சிறப்பு அப்படின்னு பகவான் கலியுக மக்களுக்காக இதை கொடுத்திருக்கிறாங்க. நாம ஜபம் பண்ணனாலே போதும், வேற எந்த ஒரு யாகத்தையுமே நம்ம செய்ய வேண்டியதில்லை. அதுதான் சத்துவகுணம் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. 12 மாதாஜி. अभिशान्ताय तु बलं तम्बार्थम् अभिशैव यत् इच्यते परदश्रेष्ठ तं यज्ञं वित्ति राजसम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ஆனால் ஏதேனும் பௌதிக நன்மை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பரதர்களின் தலைவனே ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக அப்படின்னு சொல்லணும். அப்படின்னா ஒரு ரஜோகுணத்துல இருக்கவன் என்ன செய்வான், இந்த உலகத்துல மெட்டீரியல் வேர்ல்ட்ல தனக்கு ஒரு லாபம், ஏதாவது ஒரு லாபத்தை எதிர்பார்த்து ஒரு யாகம் செய்வான். அடுத்தது தற்பெருமைக்காகவும் சில பேர் செய்வாங்க. தன்னை 4 பேர் புகழணும், தன் காலடியில விழணும், அவன் இவன் பெரிய தலைவன் அப்படின்னு எல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காகவுமே என்ன செய்வாங்க, ஒரு பண வசதி உள்ளவங்க தற்பெருமைக்காக செய்யக்கூடியவங்களும் இருக்காங்க. அது எல்லாமே ரஜகுணம். இப்போ நம்மளுடைய இதுல பாத்தீங்கன்னா ராஜாக்கள் பழைய காலத்துல பாத்தீங்கன்னா யுதிஷ்ட மகாராஜாவே செஞ்சார் அஸ்வமேத யாகம். அந்த மாதிரி யாகம் எதுக்காக, அவங்களுடைய ஒரு நன்மை. அந்த இது இந்த இத்தனை யாகம் செஞ்சா அதோட பலன் அவங்களுக்கு கிடைக்குது, அதனால அவங்க செய்யறாங்க. அது போல நம்முடைய தசரத மகாராஜா என்ன பண்ணாரு, புத்திர காமேஷ்டி யாகம் செஞ்சாரு. அது அந்த குழந்தை இல்லாம அந்த குழந்தை வர வேண்டி செஞ்சாரு. நம்ம வீட்டுல வீடு குடி போகும்போது என்ன செய்வோம், கிரக பிரவேசம், அதுக்கு ஒரு யாகம் செய்வோம், கணபதி ஹோமம், அப்புறம் சுதர்சன ஹோமம், இப்படின்னு நிறைய நம்மளும் கூட என்ன செய்வோம், நவகிரக ஹோமம், இப்படி பல இதெல்லாம் ஒரு பலனை எதிர்பார்த்து நம்ம செஞ்சோம்னா அந்த இடத்துல அது ரஜோகுணத்தை சார்ந்தது அப்படின்னு பகவான் இங்க சொல்லிட்டாங்க. 13 மாதாஜி. विधिहीनम् असृष्टानां मन्त्रहीनम् अदर्शिनं श्रद्धाव्रहितं यज्ञं तामसं परिषच्यते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாத விநியோகமின்றி, வேத மந்திரங்களின் உச்சாடனமின்றி, புரோகிதர்களுக்கான தட்சணையின்றி, நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்தது. இப்ப பாத்தீங்கன்னா இங்க ஒருத்தர் யாகம் செய்யறாரு, இங்க ஏதாவது சாஸ்திர விதிகள் இருக்கா அப்படின்னா இல்ல, அந்த சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டபடி அவர் செய்யல. பிரசாத விநியோகம் இல்ல, வேத மந்திரங்கள் இல்ல, அப்புறம் புரோகிதர்கள் இல்ல. புரோகிதர்கள் இருந்தாதான் உங்களுக்கு ரட்சணை கொடுக்கலாம். நம்பிக்கையா இருக்கான்னா அதுவும் தெரியல, நம்பிக்கையும் இருக்கான்னு தெரியல. அந்த அளவுக்கு செய்யக்கூடிய யாகம் எப்படிப்பட்டது, தமோ குணத்தை சார்ந்தது. இதுக்குள்ள ஒரு ஸ்டோரி இருக்கு. என்ன ஸ்டோரி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் யாரு அப்படின்னு பார்த்தா, இவர் பஸ்மாசுரன் அப்படிங்கிற அந்த அரக்கன், அசுரன். அவன் என்ன செய்யறான், சிவபெருமானை நோக்கி அவன் செய்யறான். பாத்தீங்கன்னா நம்ம நிறைய நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரிய வரும்.
யார் ஒருத்தவங்க வந்து பலனை எதிர்பார்த்து தவம் செய்யறாங்க இல்ல யாகம் செய்யறாங்க அப்படின்னா முக்கால்வாசி பேர் வந்து பிரம்மதேவனையும் சிவபெருமானையும் தான் கேட்பாங்க, அந்த வரம் கேட்பாங்க. ஏன்னா அவங்க 2 பேருமே ரொம்ப ரொம்ப இலகிய மனம் படைத்தவர்கள். கேட்ட உடனே தூக்கி கொடுத்துருவாங்க வரத்தை. ஆனா அதை சமாளிக்கிறதுக்கு பகவான் விஷ்ணு தான் அங்க இருந்து வரணும். அந்த அரக்கர்களை அழிக்கிறதுக்கு யார் வரணும்னா விஷ்ணு தான் அவதாரம் எடுத்து வரணும். ஈஸியா வந்து சிவபெருமானும் பிரம்மதேவனும் மனம் இலகி கொடுத்துருவாங்க. அதனால இங்க வந்து சிவபெருமானை நோக்கி இவர் யாகம் வளர்க்குறாரு. அவர் வரல, சாமானியமா வரல. வரலன்னொன்னா தன்னுடைய கழுத்தை பாருங்க, வந்து கத்தி வச்சு அறுத்துக்க போறாரு. அந்த வந்து கத்தியால வெட்டி அந்த யாகத்துல பலியிட்டுலாம் அப்படின்னு அந்த அளவுக்கு அசுரன் வந்து மோசமா வந்து ஈடுபடுறான். அதை பார்த்தோன்னா இங்க இருந்து சிவபெருமான் வந்துடுறாரு. சரி, இவன் வந்து ரொம்ப தவம் கடுமையா இருக்கிறான் அப்படின்ட்டு வந்து அவனுக்கு வந்து வரம் கொடுக்க வர்றாரு. என்ன வேணும் அப்படின்னு கேட்டா, அவன் என்ன கேட்கிறான், தனக்கு நல்லது ஏதாவது தான் கேட்கணும். தான் அவனுக்கு வந்து நல்ல வசதியா வாழணும், நாளில் எல்லாரும் கொண்டாடணும், நிறைய பொருள் செல்வம் மக்கள் செல்வம் எல்லாம் வேணும்னு கேட்கலாம. யார் தலையில நான் கை வச்சாலும் அவங்க சாம்பலா போயிடணும், எரிஞ்சு போயிடணும் அப்படின்னு ஒரு வரத்தை அவன் கேட்கறான். அப்போ வந்து எதிரிக்கு வந்து ஒரு கண்ணு போனாலும் தனக்கு நமக்கு 2 கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ஒரு கண்ணாச்சும் போகணும்னு சில பேர் வந்து என்ன செய்வாங்க, மோசமான செயல்ல ஈடுபடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நிலைமை தான் இவனோடதும். அவன் என்ன பண்றான், கழுத்தை அறுத்துக்கிட்டாச்சும் பகவான்கிட்ட இருந்து அந்த வரத்தை வாங்குறான். யார் தலையில கை வச்சாலும் அவங்க எரிஞ்சு போயிடணும்னு. பகவான் என்ன செய்யறாரு, அவனுக்கு கொடுத்துடுறாரு. கொடுத்த உடனே அவன் என்ன பண்றான், வரம் கொடுத்தவன் தலையிலேயே கை வைக்கிற கதை அதுதான். உன் போய் நான் வந்து இதை டெஸ்ட் பண்ணணும், உங்க தலையில நான் கை வைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா பிடிச்சாரு ஓட்டம். சிவபெருமான் பாவம் வரத்தை கொடுத்துட்டு ஓட வேண்டியிருக்கு இவன்கிட்ட தப்பிச்சு. ஆனா அவனும் துரத்திக்கிட்டே போறானா. அப்போ வந்து பகவான் என்ன செய்யறாரு, போய் இமயமலையில ஒரு குகையில போய் ஒளிஞ்சுக்கிட்டு விஷ்ணு மகாவிஷ்ணுவை நோக்கி அவர் தவம் பண்றாரு, என்னை வந்து காப்பாத்துங்க, இந்த மாதிரி அவன் என்னை பிடிச்சி துரத்திக்கிட்டு வரான் அப்படின்ட்டு. அப்ப மகாவிஷ்ணு என்ன பண்றாரு, இதே வேலையா போச்சுன்னு தெரியும் அவருக்கு எப்போதும், இவங்க 2 பேரும் வரத்தை கொடுத்துருவாங்க, நம்மளை கூப்பிடுவாங்க அப்படின்னு. அதே மாதிரி அவர் என்ன செய்யறாரு, மோகினி அவதாரம் எடுத்து வர்றாரு. மோகினி அவதாரம் எடுத்து வந்து இவனுக்கு எதுக்க வந்தான்னா, அவன் சிவபெருமானை மறந்துடுறான். மோகினியை பார்த்தோன்னா அழகுல வந்து அவன் மயங்கி அந்த சிவபெருமானை விட்டுடுறான். அவங்கள்ட்ட போய் அவன் என்ன கேட்குறான், என்னை வந்து திருமணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு வந்து அவன் கேட்குறான். உடனே அப்ப வந்து மோகினி அவதாரத்தில் இருக்கக்கூடிய பகவான் என்ன சொல்றாரு, ஓகே நான் பண்ணிக்கிறேன், ஆனா நீ என்ன மாதிரி ஆடணும், ஆட தெரிஞ்சவங்கள தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்குவேன். உனக்கு டான்ஸ் தெரியுமா அப்படின்னு. எனக்கு அவ்வளவா தெரியாது, நீங்க சொல்லி கொடுத்தா அதுக்கு தகுந்த மாதிரி நானும் கத்துக்கிட்டு ஆடுறேன் அப்படின்னு வந்து அவன் சொல்லுவான். சரி அப்ப நான் வா கத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, பகவான் வந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் போடுறாரு. ஒவ்வொரு ஸ்டெப்பா போட்டுக்கிட்டே வரும்பொழுது அவன் ஒரு நிலையில வந்து மயக்கமான ஒரு நிலைக்கு வந்துடுறான். மோகினி மேல ஒரு மயக்கம் மோகம். அந்த நிலையில வந்தப்ப அவர் பகவான் என்ன செய்யறாரு, தன்னுடைய கையில தலையில வந்து கைய வச்சு அது ஒரு ஸ்டெப் மாதிரி போடுறாரு. அந்த நாட்டியத்துல ஒரு பாட்டு மாதிரி தலை மேல கை வைக்கிறாரு. அவனும் என்ன செய்யறான், மயக்கம், அந்த மயக்கத்துல வந்து தலையில கைய வைக்கிறான், அவனை எரிஞ்சு சாம்பலாயிடுறான். இப்படி அந்த மாதிரி ஒரு கதை இதுல சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் எப்படிப்பட்டது, தமோ குணத்துல வரக்கூடிய யாகங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டு 14 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாந்தி மாதாஜி. म्यूटोड बेस्ट मदद देवत विजाकुरु प्रज्ञा भोजानां शौचम आर्जवम ब्रह्मचर्यम अहिंसा च शारीरम तप उच्यते. हरे कृष्णा मदद जी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப தவம் 3 வகையான தவங்கள். என்னென்ன தவம், உடல் தவம், மனத்தவம், வாக்கு தவம். அதை வந்து வருஷலா பார்க்க போறோம். என்னென்ன தவங்கள்ங்கிறது ஃபர்ஸ்ட் இது உடல் தவம் சொல்லியிருக்காங்க. உடல் தவம்னா என்ன, முழுமுதற் கடவுள் பகவானை நாம வணங்கணும். அடுத்தது பிராமணர்கள், அவங்கெல்லாம் வந்து வேத மந்திரங்களை உச்சாரணம் பண்ணக்கூடியவர்கள், அந்த நிலையில இருக்கிறதுனால அவங்கள நாம வணங்கணும். அடுத்தது ஆன்மீக குரு, நமக்குன்னு ஒரு குரு நம்ம வந்து செலக்ட் பண்ணி வச்சிருப்போம். அந்த குருகிட்ட நம்ம வந்து ஷெல்டர் வந்திருப்போம், அந்த குருவை நாம வணங்கணும். அது மட்டும் இல்லாம பெரியவர்களா இருக்கக்கூடிய நம்முடைய தாய் தந்தரை, நமக்கு இந்த உடலை கொடுத்த தாய் தந்தரைகளையும் நாம வணங்கணும். இப்படி அது மட்டும் பத்தாது, மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். எந்த நிலையில அவங்க இருக்கிறாங்களோ அந்த நிலையில அவங்க கரெக்டா இருக்கணும், தூய்மையோட இருக்கணும், எளிமையா இருக்கணும், பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும், அகிம்சையோட இருக்கணும். இது எல்லாமே வந்து உடலின் தவங்கள் அப்படின்னு சொல்றாங்க.
இங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் போய் ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு மலர் மாலையை போடுறான். குரு, ஆன்மீக குருவா வழிபாடு பண்றான். எப்படி வணங்கணும்? தண்டவத் பிரணாமம் அப்படிம்பாங்க. ஒரு குச்சி அப்படி நிக்க வச்சோம்னா அது தடால்னு கீழே விழும் இல்லையா? அந்த மாதிரி சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்றது தண்டவத் பிரணாம் அப்படின்னு சொல்றாங்க. இது யாருக்கு சொல்லப்பட்டது? ஆண்களுக்கு உள்ள வழிபாடு. பெண்கள் எப்படி செய்யணும்? பஞ்சாங்க நமஸ்காரம். நம்முடைய 5 அங்கங்கள் தரையில படும்படியா வணங்கக்கூடிய அந்த நிலையில வணங்கணும். இது எல்லாம் இது உடலின் தவங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 15 மாதாஜி. अनुद्वेगकरं वाक्यं सत्यं प्रियहितं च यत् स्वाध्याय व्यसनं चैव वाङ्मयं तव उच्यते. हरे कृष्ण मदच्छि. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது இது வாக்குத்தவம். வாக்குத்தவம் எப்படி இருக்கணும்? உண்மையானதும் உண்மையதான் பேசணும். யுதிஷ்ட மகாராஜா உண்மையாதான் பேசினார். அன்னைக்கு அந்த கதையை உங்களுக்கு நான் சொன்னேன். இல்ல, இந்த கதை இன்னைக்குதான் சொல்லணும். உங்களுக்கு துரோணாச்சாரியார் என்ன செய்யறாருன்னா போருக்கு வர்றாரு. அவருடைய நாள் தளபதியா அவர் தான் இன்னைக்கு அவரு கௌரவ சேனையில இருக்கிறாரு. அவரு வெற்றி காண்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. ரொம்ப பெரிய வீரர், எல்லாருக்கும் குருவா இருந்த நிலையில இருக்கிறது. அவருக்கு தெரியாத கலைகள் இல்ல. அவரை வெற்றி கொள்வது ரொம்ப கடினமானது. ஆனா அவரு என்ன செய்யறாரு? பாண்டவர்கள் அழித்தே தீருவேங்கிற உறுதியோட அன்னைக்கு வந்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட நிலையில என்ன செய்யறதுன்னு பாண்டவர்களுக்கு தெரியல, முழிக்கிறாங்க. எப்படி இவரை நம்ம போரில் எதிர்கொள்வது, வெற்றி அடைவது அப்படின்னு இன்னைக்கு நம்ம முழிஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு அவங்க வந்துடுறாங்க. கிருஷ்ணர் உடனே யோசிக்கிறார். அவர் தானே எல்லாத்துக்கும் இங்க தீர்வு சொல்லக்கூடியாரு. அவர் என்ன சொல்றாரு? எல்லாருக்கும் ஒரு வீக் பாயிண்ட் இருக்கு. துரோணருக்கும் ஒரு வீக் பாயிண்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, தன்னுடைய மகன் மேல அவர் ஒரு பாசம், அபரிமிதமான பாசம் வச்சிருக்கிறார். யாரு? அஸ்வத்தாமன், அவருடைய மகன். அந்த அஸ்வத்தாமனுக்காக தான் அவர் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அந்த அஸ்வத்தாமன் இறந்துட்டான்னு அவர் காதுல செய்தி விழுந்ததுன்னா அவர் நில குலைஞ்சு போயிடுவாரு. அப்ப ஈஸியா அவரை வென்று விடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. சரி, அஸ்வத்தாமனை எப்படி வீழ்த்துறது? அஸ்வத்தாமன் அந்த போர்க்களத்திலே இல்லை, அவன் எங்கேயோ இருக்கலாம், வேற ஒரு இடத்துல, வேற ஒரு மூலையில இருக்கலாம். எப்படி செய்யறது அப்படின்னா, நீ அஸ்வத்தாமனை நேரடியா கொல்ல வேண்டாம். ஒரு யானை இருக்கு, அஸ்வத்தாமன்கிற பேர் கொண்ட ஒரு யானை இருக்கு. அந்த யானையை பீமனை வச்சு கதையாதையில கொல்ல வைக்கிறாங்க. கொண்ட பிற்பாடு யார் சொன்னா அவர் நம்புவாரு? துரோணர் மற்றவங்க எல்லாம் சொன்னா நம்ப மாட்டாரு. யுதிஷ்டர் வாயால அந்த வார்த்தை வந்ததுன்னா அவர் நம்புவார். ஏன்னா யுதிஷ்டர் பொய் உரைக்க மாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால யுதிஷ்டரை வச்சுதான் அந்த பொய்யை சொல்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்றாரு? கண்ணா, நான் அந்த பொய்யை நான் செய்ய மாட்டேன், தப்பு, தர்மத்துக்கு விரோதமான செயலை என்ன செய்ய சொல்லாத அப்படிங்கிறார். அதுக்கு என்னடா செய்யறதுன்னு தெரியல எல்லாருக்கும். அப்ப கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? சரி, நீ இது அஸ்வத்தாமன் செத்தான்னு நீ சொல்ல வேண்டாம், அஸ்வத்தாமன் என்ற யானை இறந்து விட்டதுன்னு சொல்லு போதும் அப்படின்னு சொல்லுவாரு. அது வேணா சொல்றேன் அப்படின்னு. சரி, உடனே அதையாவது சொல்லு அப்படின்னு சொன்னோன்னா அவர் அஸ்வத்தாமன் அப்படின்னு சொல்லும் பொழுது அடுத்த இவர் சங்கு எடுத்து ஊதுவார் கிருஷ்ணர். அந்த என்ற யானைங்கிறது காதுல விழாத அளவுக்கு சங்கு எடுத்து ஊதிடுவாரு. தாரை தப்பட்டை எல்லாம் அடிப்பாங்க. இறந்து விட்டதுங்கிறது காதுல விழும். யாருக்கு? துரோணர் காதுல. சரியா போச்சு, முடிஞ்சிச்சா? அப்படி அவ்வளவுதான். கையில இருக்க ஆயுதங்கள் எல்லாம் போட்டுட்டு கீழே உட்கார்றாரு. அதோட என்ன ஆயிடுறாரு? அவரை சிகண்டியா யார் மூலமா வெல்றாங்க துரோணரை? அந்த எதிரி திருஷ்டத்யுமன். திருஷ்டத்யுமனன் கொல்றதுக்காக தானே அவதாரமே அவனோட பிறவிய. அந்த பிறவி நோக்கத்தை அவன் நிறைவேற்றிடுறான். துரோணரை அழிச்சிடுறாங்க. இப்படி அந்த அளவுக்கு உண்மை யாருகிட்ட இருக்கு? யுதிஷ்டர் துரோணர் நம்பிடுறாரு. அந்த இடத்துல அந்த அளவுக்கு யுதிஷ்டருடைய உண்மை அந்த இடத்துல இருக்குது. அதனாலதான் அவருடைய ரதம் 1 அடி மேல போகுது அப்படின்னு கூட சொல்றாங்க. அன்னைக்கு நான் சொன்னேன். அடுத்தது இனிமையானதும். பேச்சு எப்படி இருக்கணும்? நம்ம திருக்குறள்ல சொல்லியிருக்காங்க, இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. நம்ம ஒருத்தவங்கள்ட்ட பேசும் பொழுது நம்மளுடைய வாக்கு அப்படியே இனிமையா இருக்கணும். அவங்களுக்கு புரியும்படியா ஒரு அறிவுரையை சொன்னா கூடவே, அவங்களுக்கு நல்லதை எடுத்து சொன்னா கூட அது இனிமையோட சொல்லணும். பழம் இருக்கும்போது காய் யாராவது சாப்பிடுவாங்களா? அது மாதிரிதான் இனிய உளவாக இன்னாத குரல், இனிமையான சொற்களை உதிர்க்கணும் அப்படின்னு இந்த அர்த்தம் சொல்றாங்க. அடுத்தது நன்மை அளிப்பதுமான பேச்சு. நாம சொல்லக்கூடிய சொல்லால அடுத்தவங்களுக்கு நன்மை பயக்கணும், எந்தவித தீமையும் பயக்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த மாதிரி விஷயங்கள்ல
பேசணும், அந்த மாதிரி பேசணும். அடுத்தது பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு. அது சொல்லுவாங்கல்ல, திருக்குறள்லயே சொல்லியிருக்காரு வள்ளுவர். என்ன சொன்னாரு? தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அப்ப வந்து நெருப்பை விட கொடுமையானது எது அப்படின்னா வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள். அந்த மாதிரி அடுத்தவங்க மனசை துன்புறுத்த மாதிரியான பேச்சை பேசக்கூடாது. அப்புறம் வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல். வேதங்கள் எல்லாம் படிக்கும் பொழுது தப்பும் தவறுமா நம்ம படிக்கக்கூடாது. நம்ம வந்து அதை முறையா ஒரு ஆசிரியர் மூலமா கத்துக்கிட்டு அதை வந்து முறையா படிக்கணும். அந்த மாதிரி வேத இலக்கியங்கள் முறையாக உச்சரித்தல். இது எல்லாம் என்ன சொல்லப்பட்டிருக்காங்க? வாக்கின் தவங்கள். இந்த மாதிரி செயல்படுது வந்து வாக்கு தவம் அப்படின்னு பகவான் இங்க சொல்லிட்டாரு. 16 மாதாஜி. मनः प्रसाद सौम्यत्वं मौनम् आत्म विनिग्रहः भाव संशुद्धिर् इति एतत् तपोमानसम् उच्यते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்காங்க? இது வந்து மனத்தவம். மனசை வந்து எப்படி கட்டுப்படுத்தி தவம் நிலையில வச்சுக்கிறது அப்படின்னு. திருப்தி, நம்ம எது நமக்கு வந்து என்ன கிடைச்சதோ அதை கொண்டு திருப்தி அடையணும். எளிமை, மௌனம். முக்கியமா வந்து நம்ம வந்து என்ன செய்யணும்னா, நம்ம மனசு வந்து தூய்மையா இருக்கணும், கலங்கங்கள்லாம் இருக்கக்கூடாதுன்னா மௌனத்தோட இருக்கணும். மௌன விரதம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். வாய் தான் வந்து என்ன செய்யுது? நம்மளை வந்து துன்பத்துல கொண்டாந்து விடுது. அதனால அதிகமா பேசாம இருக்கிறதே வந்து ஒரு மனத்தவம் நீங்க சொல்லியிருக்கிறாங்க. சுய கட்டுப்பாடு. மனத்தை கொண்டு நம்ம உடற்புலன்கள் எல்லாம் கட்டுப்படுத்துறது. தனது இருப்பின் தூய்மை. நம்ம வந்து நம்முடைய இப்போ ஒரு சன்னியாசினா அவன் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்காது. அதுதான் வந்து இருப்பின் தூய்மை. அந்த நிலையில ஆகியவை மனத்தின் தவங்களாகும். இப்ப மனத்தவங்கிறது பகவான் சொல்றாரு. இப்ப இந்த இடத்துல ஒரு காட்சி இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா, இங்க வந்து பெண்கள்லாம் என்ன செய்யறாங்க? ஒரு குளத்துல வந்து குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி குளிக்கிறாங்க? ஆடையின்றி நிர்வாணமாக குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வழியா யார் வரா அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுகதேவ சுவாமி. இவருதான் வந்து பாகவதத்தை நம்ம பரீட்சித் மகாராஜாவுக்கு சொன்னவர். அவர் எப்படி இருக்காரு? அவரும் ஆடை இல்லாம தான் இருக்கிறாரு. ஏன்னா அவரு பிரம்ம ஞானி. அவர் வந்து எதையுமே வந்து ஆணா, பெண்ணா, மரமா, செடியா, கொடியா, என்னன்னா அதெல்லாம் அவருக்கு வித்தியாசமே கிடையாது. எல்லாரும் ஒரு ஆன்மீக ஆத்மா. அந்த கண்ணோட்டத்துல எல்லாத்தையும் பிரம்மமா அவர் பார்க்கிறாரு. அந்த நிலையில அவர் இருக்கிறதுனால அவருக்கு எந்த வித்தியாசமும் தெரியாது. ஒரு பெண்கள் வந்து ஆடை இல்லாம குளிக்கிறாங்கங்கிறதே அவர் கண்ணுக்கு தெரியாது. அதனால அந்த பெண்கள்லாம் இவங்க வரும்பொழுது அப்படியே அப்படியே குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவருக்கு வந்து வயசு 16. அந்த நிலையில அவர் இருக்காரு. அவரை பார்த்து இவங்க வெக்கப்படலை. ஆனா அவங்களுக்கு பின்னாடியே வராரு. யாரு? அவருடைய அப்பா. யாரு? வியாச பகவான். அவர் வந்து வயசானவர். அவரை பார்த்த உடனே எல்லாம் எழுந்து ஓடி போய் ட்ரெஸ் எடுத்து மூடி மறைச்சுக்கிறாங்க தங்களை. இது வந்து வியாசருக்கு வந்து மனசுல உறுத்துது. என்ன இந்த பெண்கள் வந்து இளம் வயசுல இருக்கக்கூடிய நம்ம மகனை பார்த்து மறைக்கல ஆடைய போட்டு, ஆனா நம்மளை கண்டு அவங்க வந்து ட்ரெஸ்ஸை முடிக்கிறாங்க, உடம்ப முடிக்கிறாங்களே அப்படின்னு நினைச்சு சந்தேகத்தோட போய் அவங்கள்ட்ட கேட்கிறாரு. என்ன பெண்களே, நீங்கெல்லாம் என்னுடைய குழந்தைகள், நீங்கெல்லாம் என்னோட குழந்தை மாதிரி வயசுல இருக்கீங்க. அதாவது அவங்களுடைய மகள், பேத்தி அந்த வயசுல இருக்கிறாங்க. நான் வந்து தாத்தா மாதிரி இருக்கிறேன். என்ன கண்டு நீங்க வந்து இந்த மாதிரி பண்றீங்க? ஆனா என்னுடைய மகன் 16 வயசு, அவனை கண்டு நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணலையே அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அந்த பெண்கள் வந்து எல்லாரையும் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதனால அவங்க சொல்றாங்க, அவர் வந்து அவங்களுக்கு வந்து உங்க பையன் வந்து பிரம்ம ஞானியா இருக்கிறாரு. நாங்க வந்து எந்த நிலையில இருக்கோங்கிறது அவர் கண்ணுக்கே தெரியாது. இந்த மரமும் ஒண்ணுதான், நாங்களும் ஒண்ணுதான். அந்த கல்லும் ஒண்ணும், மண்ணும் ஒண்ணுதான், நாங்களும் ஒண்ணுதான். அவருக்கு வந்து வித்தியாசம் தெரியாது. அதனால அவரை கண்டு நாங்க அஞ்சல. ஆனா நீங்க ஒரு கிரகஸ்தன், ஒரு இல்லறத்துல வாழக்கூடியவர். உங்களுக்கு ஆண் பெண் வித்தியாசம் தெரியும். அதனாலதான் உங்களை கண்டு நாங்க ஆடை எடுத்து மறைச்சுக்கிட்டோம் அப்படின்னு. அப்ப என்ன தெரியுது? மனம். மனம் தான் இந்த இடத்துல காரணம். இவருடைய மனம் எப்படி இருக்கு? பிரம்மத்துல ஈடுபட்டிருக்கு. அவருடைய மனம் எப்படி இருக்கு? பௌதிகத்துல இருக்கு. அதனால இந்த இடத்துல வந்து மனத்தவம்னா என்ன அப்படிங்கிறத இங்க வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. 17 மாதாஜி. श्रद्धया परया तप्तं तपस्तत् त्रिविधं नरहिं अभिलाकाङ्क्षिभिर् उक्तैः सात्विकं परिषच्यते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம பார்த்தக்கூடிய வாக்குத்தவம், மனத்தவம், உடல் தவம் சொல்லக்கூடிய அந்த 3 வகையான தவங்களும் என்ன செய்யப்பட்டிருக்கீங்க? எந்த விதமான ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல், இந்த பௌதிகத்துல இருக்கக்கூடிய இது பலன்களை எதிர்பார்க்காம பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் பகவானை மட்டுமே, கிருஷ்ணரை மட்டுமே திருப்தி செய்யக்கூடிய
அந்த நிலையில இருக்கக்கூடிய மனிதர்களால் உன்னத நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அவங்க வந்து என்ன செய்யறாங்க, பகவான் மேல நம்பிக்கை, முழு நம்பிக்கையோட அவங்க செய்யும் பொழுது இந்த குண தவங்கள்லாம் சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்னு பகவான் இங்க சொல்றாரு. இங்க பாத்தீங்கன்னா 3 காட்சிகள் இருக்கு. இது வந்து என்ன, விருந்தாவன் பரிக்கிராமா. விருந்தாவன்ல போனீங்கன்னா அங்க வந்து எல்லாரும் என்ன செய்வாங்க, அந்த நகரையே சுத்தி சுத்தி வருவாங்க. ஏன்னா வழிநடுக கோயில், எல்லாமே கிருஷ்ணனுடைய கோயில். பல விதமான பேர்ல பலராம் கிருஷ்ணா, அந்த கிருஷ்ணா, இந்த கிருஷ்ணா, ராதா கிருஷ்ணா, மதன மோகனர் டெம்பிள்னு வரிசையா பாத்தீங்கன்னா கோயில் கோயிலா இருக்கும். அந்த கோயில தரிசனம் பண்றதுக்கு வண்டியில ரிக்ஷாலெல்லாம் ஏறி போனா ஏறி ஏறி இறங்க வேண்டியதான். அதனால கால்நடையாவே பரிக்கிராமான்னு என்ன, நம்ம கிரிவலம் வர்ற மாதிரி அவங்க அந்த ஊரை சுத்தி வந்து வழிபாடு பண்ணுவாங்க. அதான் விருந்தாவன் பரிக்கிராமா. அடுத்தது கோவர்த்தன் பரிக்கிராமா. கோவர்த்தனகிரிய சுத்தி வர்றது. பகவான் கிருஷ்ணர் 7 வயசுல தன்னுடைய சுண்டு விரல்ல தூக்குன அந்த கோவர்த்தன மலையை சுத்தி வர்றத பக்தர்கள்லாம் ரொம்ப விரும்புவாங்க. அது வந்து பகவானுக்கு செய்யக்கூடிய ஒரு தொண்டா நினைச்சு செய்யறாங்க. அது பகவானுக்காக அவங்க கால்நடையா நடப்பாங்க. நிறைய 18 கிலோமீட்டர் 24 கிலோமீட்டர் சொல்றாங்க. அத்தனை தூரத்தையும் வந்து கால்நடையா அவங்க வந்து நடந்து மலையை சுத்தி வர்றாங்க. அது ஒண்ணு. அடுத்தது இது மாயாப்பூர் பரிக்கிராமா. மாயாப்பூர்ல வந்து அதான் நம்முடைய சைத்தன்ய மகாபிரபு பிறந்த ஊரு. நம்மளுடைய இஸ்கானுடைய ஹெட் குவார்ட்டர்ஸும் மாயாப்பூர்ல தான் இருக்குது. அந்த ஊர்ல எங்க போனா பக்தர்கள் என்ன செய்வாங்கன்னா, இந்த மாதிரி கங்கையில வந்து இந்த மாதிரி படகுல ஏறி உலா வருவாங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு கோயிலுக்கு போறதுக்கு அந்த படகு மேலதான் போவாங்க. அதுதான் வந்து கங்கையில செல்லக்கூடிய இந்த மாயாப்பூர் பரிக்கிராமா அப்படின்னு வந்து இதெல்லாம் சொல்லக்கூடிய. இதெல்லாம் நம்ம வந்து பக்தர்கள்லாம் வந்து என்ன செய்யணும், இதெல்லாம் நம்ம போய் அனுபவிக்கணும். அந்த இதெல்லாம் வந்து அதுவும் முக்கியமா வந்து விருந்தாவன். அந்த விருந்தாவன் போய் அனுபவிக்கிறது போல அது இன்னொன்னு. ஏன்னா பகவான் அங்க ஓடி ஆடி விளையாண்டு நிறைய லீலைகள் நடத்தின இடம். அப்படிப்பட்ட இடங்கள் எல்லாம் நம்ம எல்லாம் போய் தரிசனம் பண்ணி அந்த மண்ணிலே உழுந்து பிறழுவாங்க. அந்த நிலையில வந்து என்ன செய்யணும், அதெல்லாம் நாமளும் செய்யணும். அதெல்லாம் வந்து என்னது, தவங்கள், உடல் தவம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். 18 வந்துச்சு. வாத்காரமான பூச்சார்த்தம் தபோதம்பேன சைவ யத் ஹ்ரியதே தத் இக புரோக்தம் ராஜசம்சலம் அத்ருவம். ஹரே கிருஷ்ண மதச். ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து அடுத்தது ரஜோகுணத்துல இருக்கக்கூடிய தவம். மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக அடுத்தவங்க நம்மளை மதிக்கணும், நம்ம காலடியில விழுந்து கிடக்கணும், நம்மளை வந்து உயர்ந்த நிலையில வைக்கணும் அப்படின்னு மற்றவங்களுக்காக செய்யக்கூடிய தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். இதெல்லாம் எப்படி இருக்குது, நிரந்தரமற்றது, சஞ்சலம் படையது. ஒரு அந்த நிலையில தான் அது இருக்கு. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு ஒருத்தவங்க வந்து ஒரு செல்வாக்குள்ளவன் இன்னைக்கு வந்து செய்யக்கூடியதை பார்த்துட்டு அவன் காலில் விழுந்து கிடப்பாங்க மக்கள். நாளைக்கு இவனை விட ஒரு பெரிய ஆள் வந்து அவன் செய்யும் பொழுது உடனே கட்சி மாறிடுவாங்க, அந்த இடத்துக்கு போய் அவன் காலில் விழுவாங்க. அதனால இது என்னது, தற்காலிகமானது, சஞ்சலமானது. இப்படிப்பட்ட தவம் ரஜோகுண தவம் அப்படின்னு பகவான் இங்க சொல்லிட்டாங்க. 19 மத்தாச்சு. மூடாக்ரஹேண ஆத்மனோ யத் பீடயா ஹ்ரியதே தபஹ பரஸ்யோத்சதானார்த்தம் வா தத் தாமசம் உதாக்ருதம். ஹரே கிருஷ்ணா மதச். ஹரே கிருஷ்ணா. பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றன. பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம படித்த வரலாற்றிலேயே படித்தாலே தெரியும். இரண்யகசிபாகட்டும், ராவணன் ஆகட்டும், கம்சன் ஆகட்டும், எல்லாருமே வந்து என்ன செய்வாங்கன்னா மற்றவர்களை அழிக்கணும், தேவர்களை அழிக்கணும். கம்சன் வந்து கிருஷ்ணரை அழிக்கணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்தான். ராவணன் வந்து தேவ உலகத்துல எல்லாரையும் வந்து நம்ம காலடியில போடணும்னு நினைச்சான். மகாபலி சக்கரவர்த்தியை 3 உலகங்களை வெல்லணும் அப்படின்னு நினைச்சு மாதிரி எல்லாரும் என்ன செய்யறாங்க, பிறரை அழிப்பதற்காக மற்றவங்களை அழிக்கணும், அடுத்தவங்களை துன்புறுத்தணும், முனிவர்கள் எல்லாம் இம்சப்படுத்தணும். அது நிறைய நம்ம காட்சிகள்லாம் பார்த்திருப்போம். அந்த மாதிரி அடுத்தவங்களை வருத்தறதுக்காக அழிப்பதற்காக தன்னையே வருத்தி கொண்டு பாருங்க அவங்க எப்படி வர்றாங்க, உடல்ல இருந்து நெருப்பு பொறி பறக்குது. அந்த அளவுக்கு கடுமையான தவம். யாருக்காக, அவங்களுக்கு ஒண்ணும் இல்லை, அடுத்தவங்கள அழிக்கணும். இதுக்காக செய்யக்கூடிய இந்த மாதிரி தவங்கள்லாம் தமோ குணத்தில், இதெல்லாம் தமோ குண தவம் அப்படின்னு பகவான் சொல்லிட்டாரு. 20 மாதாச்சு. தாதவ்யம் இது யத்தானம் தீயதே அனுபகாரினே தேஷே காலே ச பாத்ரே ச தத்தானம் சாத்விகம் ஸ்மிருதம். ஹரே கிருஷ்ண மதச்.
ஹரே கிருஷ்ணா. இப்ப தானத்தை பத்தி பகவான் சொல்றாங்க. பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. நாம கூட தானத்தை பத்தி படிக்கும்போது ஒரு கிரகண புண்ணிய காலத்தில் வாளுருவி அந்தனருக்கு தானம், அதாவது என்ன காராம்பசுவை அந்த தானம் கொடுத்ததோட பலன் ஒரு துளசி பூஜையில செஞ்சாலே முடியும்னு நம்ம படிச்சிருக்கிறோம். துளசி சோஸ்திரம் படிச்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படின்னா அதெல்லாம் புண்ணிய காலம். கிரகண காலத்துல என்ன செய்யுது, தானம் கொடுக்கறது ஒரு சிறந்த நேரம். அந்த மாதிரி முறையான காலம், முறையான இடம் ஒரு டெம்பிள்ல வச்சு, ஒரு பள்ளிக்கூடத்துல வச்சு, அந்த மாதிரி ஒரு இடம், நல்ல ஒரு இடத்துல வச்சு தானம் கொடுக்கறது. தகுந்த நபருக்கு யாருக்கு தானம் தேவையோ அவங்களுக்கு கொடுக்கணும். ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு வறுமையான ஒரு சிறுவன் இருந்தானா அவனுக்கு படிக்கிறதுக்கு நம்ம புஸ்தகம் வாங்கி கொடுக்கலாம். யார் கேட்டவங்களுக்கெல்லாம் தானத்தை தூக்கி கொடுக்க கூடாது. அடுத்தது கடமையை நிறைவேற்றுவதற்காக நம்ம தானம் கொடுக்கறது ஒரு கிரகஸ்தனுடைய கடமை. நம்ம நம்ம சம்பாத்தியில ஒரு பங்கு தானம் கொடுக்கணும்னு வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த நிலைக்காக நாம தானம் கொடுக்கணும். பலனை எதிர்பார்க்காம, எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காம இந்த மாதிரி தானம் கொடுக்கறது எப்படிப்பட்டது? சத்துவகுணத்தின் தானம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இங்க பாத்தீங்கன்னா ஒரு இஸ்கான் டிவோட்டி என்ன செய்யறாங்க, புக்ஸ் எல்லாம் அங்க கொடுக்குறாங்க தானமா. ஒரு கோயில் திருவிழா நடக்குதுன்னா அந்த இடத்துல அவங்க என்ன செய்வாங்க, பகவத்கீதை புஸ்தகம், கிருஷ்ணா புக்கு அதெல்லாம் வச்சுக்கிட்டு அங்க விநியோகம் பண்ணுவாங்க. நாம என்ன செய்யலாம், அதை வாங்கி 4 பேருக்கு விநியோகம் பண்ணலாம். அது நம்ம அவங்களுக்கு விலை கொடுத்து வாங்கி இன்னொருத்தருக்கு நம்ம தானம் கொடுக்கலாம். இதெல்லாம் என்ன செய்யுது, சத்துவகுண தானம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது இங்கேயும் நம்ம இது ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான். நந்த மகாராஜா தன்னுடைய குழந்தை கிருஷ்ணர் பிறந்த நாளை ஊர் மக்கள் எல்லாம் கூட்டி வச்சு என்ன பண்றாரு, எல்லாருக்கும் தானம் கொடுக்குறாரு. பசுக்களோட கொம்புகள் எல்லாம் வெள்ளியாலையும் தங்கத்தாலையும் அலங்காரம் பண்ணி கொடுக்குறாராம். அவ்வளவு தன்னுடைய குழந்தை மேல இருக்க பாசத்துல அப்படி தானம் கொடுக்குறாரு. அது மாதிரி சத்துவகுண தானம் சொல்லப்பட்டிருக்கு. 21 மாத்தாச்சு. யத் பிரதி உபகாரம் பிரதி உபகாரம் தம் பலம் உத்திஷ்ய வா புனகம் தீயதேச்சா பரிக்ளிஷ்டம் தத்தானம் ராஜசம் ஸ்மிருதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து, ஒரு பலனை எதிர்பார்த்து, ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. விருப்பமின்றினா வீட்டுல இருக்க பெரியவங்க நீ டொனேஷன் பண்ணு, இப்போ ஒரு கோயில் கட்டுறாங்க, இல்ல அந்த கோயில்ல ஏதோ கும்பாபிஷேகம் பண்றாங்க, அதுக்கு டொனேஷன் பண்ணு அப்படின்னு தன் பையனை சொன்னாங்கன்னா அவங்களா விருப்பப்பட்டு கொடுக்கணும். பெரியவங்க சொல்றாங்களேன்னு விருப்பம் இல்லாம கொடுக்கக்கூடிய தானத்தால எந்த பலனும் இல்லை. அவங்கவுங்களா மன விருப்பத்தோட செய்யணும். அப்புறம் எந்தவித பலனையும் எதிர்பார்க்காம செய்யணும். இங்க ஒருத்தர் என்ன செய்யறாரு, இங்க காய்கறி வெஜிடபிள்ஸ் ஒரு ஏழை குடும்பத்துக்கு கொடுக்க போறாரு. அந்த சின்ன குழந்தை கை நீட்டிட்டு இருக்குது. ஆனா அவர் எப்படி கொடுக்குறாரு, மதிக்கவே இல்லை அவங்கள. செல்ஃபி எடுக்கிறாரு. அந்த தானத்தை பீச்ச கையால கொடுக்குறாரு. அப்புறம் என்ன செய்யறாரு, செல்ஃபி எடுக்கிறாரு. இது எப்படிப்பட்டது, ஒரு அந்த அவங்களுடைய நிலையை பார்த்தாலே தெரியுது எவ்வளவு வறுமையா இருக்கிறாங்கன்னு. ஆனா அதை என்ன செய்யறாரு, இவர் ஃபேஸ்புக்லயோ இதுல வாட்ஸ்அப்லயோ போட்டு அப்லோட் பண்றதுக்காக அவர் ஒரு பலனை எதிர்பார்த்து தானம் கொடுத்தோம் அப்படின்னு ஒரு இதை காட்டிக்கிறதுக்காக செய்யக்கூடிய தானம் ரஜோகுணம். இப்போ பார்த்தா அரசியல்வாதிகள்லாம் அங்க பாத்தீங்கன்னா மக்களுக்கு என்ன செய்வாங்க, புடவை தீபாவளி டயத்துல பாத்தீங்கன்னா புடவை வேஷ்டி கொடுக்குறேன், அரிசி கொடுக்குறேன், இன்னும் சில இது மாதிரி டிவி கொடுக்குறேன், மிக்சி கொடுக்குறேன்னு என்ன செய்வாங்க, ஓடி வருவாங்க. எல்லாம் டிவிக்காரவங்க எல்லாம் வந்துருவாங்க, போட்டோ எடுப்பாங்க. அதை வெளியே போட்டோ எடுத்து அதை அப்லோட் பண்ணுவாங்க நம்மளுடைய வாட்ஸ்அப்ல, இன்ஸ்டாகிராம்ல எல்லாம். அந்த மாதிரி செய்யக்கூடிய தானங்கள் ரஜோகுண தானம் அப்படின்னு இங்க பகவான் சொல்லிட்டாங்க. 22 மாதாச்சு. அதே ச காலே எத்தானம் அபாத்ரேப்யஸ்ய தீயதே அசத்கிருதம் அவாக்நாதம் தத்தாமசம் உதாகிருதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகின்றது. தூய்மையற்ற இடம், கண்ட இடத்துல எல்லாம் தானம் கொடுக்க கூடாது. அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட இடம், அதுதான் நான் சொன்ன மாதிரி கோயில், அந்த பள்ளிக்கூடம், அந்த மாதிரி இடத்துல ஒரு இடத்துல வச்சுதான் கொடுக்கணும். கண்ட இடத்துலயும் கொடுக்க கூடாது. முறையற்ற காலத்தில் நம்ம இப்ப நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பஸ்லயோ இல்ல கார்லயோ எதுலயோ நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது
குறுக்க வந்து ரயில்வே கேட்டு போட்டுருவாங்க. அப்போ அந்த இடத்துல வெயிட் பண்ணுவோம். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பிச்சைக்காரங்க வந்து நம்மகிட்ட தானம் கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்க இடத்துல அவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்தோம்னா அது அவங்க வந்து நல்ல நல்ல வழியில செலவு பண்றாங்களான்னு நமக்கு தெரியாது. அவங்க ஏதாவது தீய வழியில செலவு பண்ணா அந்த தீய கர்மாவோட பலன் நமக்கு தான் வரும். அதனால பாத்திரம் அருந்து பிச்சை இடு அப்படின்னு நமக்கு பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க. அது நம்ம யாருக்காவது தானம் கொடுக்கறதுல கூட நம்ம வந்து யோசிச்சு கொடுக்கணும். தகுதியற்ற நபர்களுக்கு கொடுக்க கூடாது. தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததா போயிடுது. இப்ப இங்க ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறாரு, நல்ல வாட்ட சாட்டமா நல்லா நல்ல உடல் பாட்டோட தான் இருக்கிறாரு. ஆனா அவர் என்ன செய்யறாரு, ஹெல்ப் ஐ நீட் மணி ஃபார் வீடு அப்படின்னு வந்து எழுதி வச்சுக்கிட்டு போர்டு வச்சுக்கிட்டு காலை நீட்டி வச்சுக்கிட்டு செல்போன் பேசிக்கிட்டு பிச்சை எடுக்கிறாரு. இது வந்து இந்த மாதிரி செய்யக்கூடிய தானங்கள்லாம் வந்து அவங்க வந்து என்ன, அது வந்து மது ஒரு குடிக்கிறதுக்கு தண்ணி அடிக்கிறதுக்கோ இல்லை வந்து மாமிசம் சாப்பிட்றதுக்கோ இல்லை பெண்களோட தகாத உறவு வச்சுக்கிறதுக்கோ கூட அவங்க வந்து யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி தப்பான விஷயங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு தானம் வந்து நம்ம என்ன செய்யணும், அதுல அவங்க செய்யக்கூடிய பாவங்கள் நமக்கு பாதி வந்துடும். ஏன்னா நம்ம தான் அந்த பணத்தை கொடுக்குறோம், அந்த கர்மா நம்மளை வந்து தீண்டும். அதனால நம்ம தானம் கொடுக்கறதுலயும் பார்த்து ஜாக்கிரதையா யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு தேவைங்கிறது தெரிஞ்சுதான் தானம் கொடுக்கணும். அழகா நமக்கு டெம்பிள்லாம் கட்டுறாங்க. நம்ம இஸ்கான் டெம்பிள் கட்டிட்டு இப்ப காலேஜ் கட்டிட்டு இருக்காங்க. நிறைய பசுக்களை வந்து ரட்சிக்கிறாங்க. அந்த மாதிரி ரட்சணைக்கோ இல்ல வந்து அந்த மாதிரி காலேஜ் கட்டுறாங்க ஆன்லைன் கிளாஸ் நடக்கிறதுக்கு. அந்த மாதிரியோ இல்ல நம்ம வந்து ஒரு திருவிழா நடக்குது, பிரம்மோற்சவம் நடக்குது, அதுக்காகவோ இல்ல கும்பாபிஷேகத்துக்கோ அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களுக்கு நாம வந்து தானம் கொடுக்கணும் அப்படிங்கிறத நாம வந்து புரிஞ்சுக்கணும். 23 மாதாஜி. ஓம் தத் சத் இதி நிர்தேஷோ பிரக்மணாஸ்த்ரிவித ஸ்மிருதः பிராமணாஸ்தேன வேதாச்ச யக்ஞாச்ச விஹிதா பிராகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே எப்போ வந்து இந்த உலகம் தோன்றிச்சோ அப்பையில இருந்தே என்ன இருக்கு, ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரமபூரண உண்மையை குறிப்பிடுவதாக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. பரமபூரண உண்மை யாரு, பகவான் கிருஷ்ணர். அவரை குறிக்குது இந்த சொற்கள். இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் பாத்தீங்கன்னா நம்ம யாகம்லாம் வளர்க்குற பிராமணர்கள்லாம் வந்து இந்த வார்த்தைகளை சொல்லுவாங்க, ஓம் தத் சத் அப்படிங்கிறத. யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. நம்ம வந்து ஒவ்வொரு சாப்டரும் நம்ம வந்து 18 சாப்டரும் படிக்கணும். கடைசியா நம்ம வந்து சாப்டர் முடியும் போது பலஸ்ருதி வாசிக்கும் போது பாத்தீங்கன்னா சொல்லுவோம், ஓம் தஸ்ஸதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாஷு உபனிஷஸ்து அப்படின்னு. அந்த ஓம் தஸ் சத் அந்த 3 வார்த்தைகளை நம்மளே டெய்லி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதோட முக்கியத்துவம் வந்து அந்த அளவுக்கு பரமபூரண உண்மை அவரை திருப்திப்படுத்துறதுக்காக சொல்லப்படுது. ஹரி ஓம் தத் சத். இது வந்து என்னன்னா இங்க வந்து யாகம் வளர்க்குறாங்க. யாகம் வளர்க்கும் பொழுது எல்லாரும் என்ன செய்யறாங்க, ஓம் ஓம் சொல்றாங்க, ஓம் தத் சத்தும் சொல்றாங்க. அது வந்து எதுக்காக, பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக அப்படிங்கிறது காட்டியிருக்காங்க. 24 மாதாஜி. தஸ்மாத் ஓம் இதி யுதாக்ருத்ய யக்ஞதான தபக்ரியாக பிரவர்த்தந்தே விதானோக்தாக சததம் பிரம்மவாதினாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனவே பரமனை அடைவதற்காக பகவானை சென்று அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி வேதங்கள்ல சொல்லப்பட்டபடி யாகம் தானம் தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் பொழுது ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றன. நம்ம எடுத்த உடனே நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கும் போது என்ன செய்யறோம், ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு 3 தடவை சொல்றோம். நம்ம எந்த ஒரு கடவுளை நம்ம வந்து வணங்கினாலும் ஓம் நமோ நாராயணாய, ஓம் சிவாய நமக, எதுல சொன்னீங்கன்னாலும் எந்த கடவுளை உச்சரிச்சாலும் நம்ம ஓம் சொல்றோம். எதுக்காக சொல்றோம், பகவானுக்கு நாம் வந்து அது மாதிரி ஓம் சொல்லி ஆரம்பிக்கிறோம், அர்ப்பணம் பண்றோம் பகவானுக்கு, அது வந்து அர்ப்பணிக்கிறோம். அதனால அதெல்லாம் சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. எதை செஞ்சாலுமே செய்யணும், யாகம் செஞ்சாலும் சரி, தானம் செஞ்சாலும் சரி, தவம் செஞ்சாலும் சரி, நம்ம இந்த ஓங்கிற வார்த்தையை உச்சரிச்சு நம்ம ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. 25 மாதாஜி. தத் இத்யானபிசாந்தாய பலம் யக்ஞ தபக்ரியாக தான கிரியாச்ச விவிதாக கிரியந்தே மோஷ காங்ஷிபிஹி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம் தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சத்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும்.
அது ஓம் சொல்ற மாதிரியே தத் அப்படிங்கிற அந்த வார்த்தையும் நம்ம வந்து யூஸ் பண்ணணுங்கிறாங்க. இந்த பலனை எதிர்பார்க்காம செய்யணும். அதுவும் அப்படி ஏன் செய்யணும், தத்துன்னு ஏன் சொல்லணும் அப்படின்னா, இது வந்து பௌதீக பந்தத்துல இருந்து நம்மளை விடுவிக்குது. மெட்டீரியல் இதுல இருந்து நம்ம நேச்சர்ல இருந்து நம்மளை என்ன செய்யுது, லிபரேட் ஆகுது. இறைவனுடைய உலகத்துக்கு நம்ம போகணும்னா இதோட நோக்கம் எதுன்னா, இந்த தத்துங்கிற சத்தத்தோட நம்ம வந்து எந்த ஒரு செயலையும் செய்யணும் அப்படின்னு இங்க சொல்லியிருக்காங்க. 26, 27 மாதாஜி. सत् भावे साधु भावे च सत् इति एतत् प्रयुज्यते प्रशान्ते कर्मणि तदा सत् सप्तपाता युज्यते यज्ञे तपसि दाने च स्थितितः सत् इति उच्यते स्व कर्म चैव तत् आतीयं सत् इत्येवापि तीयते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூரண உண்மையே. நம்ம செய்யக்கூடிய யாகத்தோட நோக்கம் என்னவா இருக்கணும்னா பூரண உண்மை. பகவான் கிருஷ்ணரை நம்ம அடையணும், அவரை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் நம்ம வந்து யாகமே செய்யணும். இது சத்தியம் சொல்லினால் குறிப்பிடப்படுகிறது. அப்படிப்பட்ட யாகம் தான் வந்து சத்து அப்படின்னு வந்து, அதாவது சத்துனாலே உண்மை அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது, பிருதாவின் மைந்தனே, அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத்து எனப்படுகின்றார். யாகத்தை செய்கிறவரும் சத்து. மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகின்றன. சாத்வீக குணம் அப்படின்னு படிக்கிறோம், சத்வ குணம் அப்படின்னு படிச்சோம் குணங்கள்ல. அது மாதிரி அந்த சத்து அப்படின்னாலே அதுக்கு ஒரு சிறப்பு இருக்கு. இந்த யாகமும் சத்து, அது செய்கிறவரும் சத்து, செய்யப்படுது யாருக்காக செய்யறோமோ அதுவும் சத்து, அந்த செயல்களும் சத்து அப்படின்னு வந்து இங்க சொல்றது. இப்ப நம்ம எல்லாருமே இந்த கிளாஸ்ல வந்து ஒண்ணு கூடி இருக்கிறோம். 14 மெம்பர்ஸ் இருக்கிறோம்னு நினைக்கிறேன். அத்தனை பேரும் வந்து என்னன்றா ஒரு சங்கமா இங்க கூடி இருக்கிறோம். என்ன சங்கம்? சத் சங்கம். சத்து, அந்த நல்ல ஒரு விஷயத்துலக்காக நம்ம கூடியிருக்கோம், இறைவனை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி வந்து நம்மளுடைய முனிவர்களை, ரிஷிகளெல்லாம் நம்ம வந்து சாதுக்கள்னு சொல்றோம். சத்துங்கிற அந்த வார்த்தையில வந்து வர்றதுதான் அந்த சாது. உண்மையான அந்த பகவானை வணங்குறவங்கள சாதுக்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். இப்படி அந்த சத்துங்கிற வார்த்தைக்கு அவ்வளவு வந்து ஒரு மேன்மை இருக்குது. நம்ம எது செஞ்சாலுமே சத்து அப்படிங்கிற நிலையில ஒவ்வொரு காரியங்களையும் செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 28 மாதாஜி. अश्रद्धया हितं तत्तं तपस्तप्तं हृदयं च यत् असत् इति युच्यते पार्थ न स तत् प्रेत्य नो ह्यः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரதாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை, அசத் என்று அழைக்கப்படும் இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. நம்ம எந்த ஒரு செயலும் செய்யும் பொழுது பகவான் மேல நம்பிக்கையோட செய்யணும். அப்படி நம்பிக்கையோட செய்யற ஒவ்வொரு விஷயங்களும் சத்துங்கிற அடிப்படையில வந்துருது. ஆனா பகவான் மேல நம்பிக்கையே இல்லாம நாம வந்து என்னத்தை தான் தானம் கொடுத்தாலும் சரி, யாகம் செஞ்சாலும் சரி, தவம் செஞ்சாலும் சரி, அந்த பகவான் அங்க முன்னிறுத்தி நாம இந்த இடத்துல செய்யலைன்னா அது என்னவாகுது? அசத்து. அசத்துன்னா என்ன? சத்தியத்துக்கு ஆப்போசிட். அசத்தியம், உண்மையல்ல, போலி அப்படின்னு சொல்லுது. அப்படிப்பட்ட நிலையில நாம செய்யக்கூடிய செயல்கள் வந்து என்ன ஆகும்னா, இந்த பிறவிக்கு மட்டும் பலன் இல்லாம போவாது, அடுத்த பிறவியும் நம்மளை வந்து பலனற்ற நிலையில தள்ளுது. நம்ம செஞ்ச காரியமெல்லாம் வீணா போகுது. அதனால நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல எல்லாத்துலயும் நம்ம வந்து சென்றுபடுத்தணும். யார? பகவானை சென்றுபடுத்தி அவரை முன்னிறுத்தி நாம ஒவ்வொரு செயல்களும் நாம வந்து செய்யணும். ஓம் தத் சத் இதை வந்து சொல்லி நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கிறது, முடிக்கிறது எல்லாமே வந்து பகவானை அங்க முன்னிறுத்தி செய்யணும் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. பலஸ்ருதி சொல்லுங்க மாதாஜி. ஓகே, சொல்லு, நோ ப்ராப்ளம், சொல்லுங்க. எனக்கு தெரியாதவங்க பிரபு நீங்க படிங்க. பிரபு நீங்க படிங்க பிரபு, எனக்கு தெரியாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, எனக்கு தெரியாது மாதாஜி. சொல்லிடுறோம். ஓகே மாதாஜி. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஸ்ரத்தாத்ரய விபாக யோக நாமா சப்ததசோऽध्यायः. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து. வாஞ்சாகல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஆல் க்ளோரிஸ் டு த அசம்பிள் டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா Krishna ஹரே Hare ஹரே Hare ஹரே Hare ராம Rama ஹரே Hare ராம Rama Rama ராம Rama ராம Hare ஹரே Hare ஹரே Hare ஹரே Krishna கிருஷ்ணா Hare கிருஷ்ணா Krishna Krishna கிருஷ்ண Hare கிருஷ்ணா Hare ஹரே Hare ஹரே Rama Hare ஹரே Rama ராம Rama ஹரே Rama ராம Hare ராம Hare ராம ஹரே ஹரே Hare ஹரே Krishna Mataji. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். தேங்க்யூ ஸோ மச் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நாளைக்கு பெரிய சாப்டர்ல அது சொல்லிருங்க. நாளைக்கு கொஞ்சம் ஆமா, நேரத்துல வரது. கண்டிப்பா. நாளைக்கு வந்து எல்லாரும் நீங்க வந்து எனக்காக ஒரு சின்ன உதவி பண்ணுங்க. நாளைக்கு சாப்டர் ரொம்ப ரொம்ப பெருசு. அவ்வளோ பெரிய சாப்டர் வந்து நம்ம 1 மணி நேரத்துல முடிக்கவே முடியாது. நான் வந்து எப்பவும் போல 3 மணிக்கு ஆரம்பிக்க மாட்டார். 2:30க்கே ஆரம்பிச்சிருவேன். அதனால நீங்க எல்லாரும் ஒரே ஒரு நாள் கொஞ்சம் சிரமம் பார்க்காம முன்னாடி வந்து ஜாயின் பண்ணிடுங்க கிளாஸ்ல. கரெக்டா ஷார்ப்பா 2:30க்கு நான் கிளாஸ் ஆரம்பிச்சிருவேன். அதுவே 4:30 கிட்ட போகும். அவ்வளோ நாளி இது கொஞ்சம் பெரிய சாப்டர், கடைசி சாப்டர். அதனால உங்க சிரமத்தை பார்க்காம தயவு செஞ்சு எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிடுங்க. ஓகேவா எல்லாருக்கும்? Hare Krishna Mataji. ஓகேங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து நீங்க வந்து உங்க டவுட்ஸ் ஏதாவது இந்த 17வது சாப்டர்ல இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாந்தி மாதாஜி ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இன்னைக்கு ஸ்லோகம் படிச்சாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நீங்க உங்க கிளாஸ் ரொம்ப சூப்பரா இருந்தது மாதாஜி. அதுல இன்னைக்கு நீங்க இந்த காத்தியாயினி தேவி பத்தி சொன்னீங்கல்ல மாதாஜி, அவங்களும் ஆண்டாள் மாதிரியே உள்ளவாங்களா? இத பத்தி நான் இது வரைக்கும் அவங்க பேரு கூட கேள்விப்பட்டதில்ல. கேள்விப்பட்டதில்ல. அத பத்தி ஒரு கொஸ்டின். அப்புறம் வந்து இன்னொன்னு வந்து ராவணன் பத்தி நீங்க சொன்னீங்கல்ல மாதாஜி, அவர் கைலாய மலையை தூக்கினார். பட் வந்து அவர் வந்து ராவணனும் ஒரு ஒரு சிவனோட ஒரு பெரிய ஒரு பக்தன். ஆனா அசுரகுணம் உள்ள ஒரு பக்தன். அவனுக்கும் ராமனுக்கு என்ன திறமை இருந்தோ அது அத்தனையும் ராவணனுக்கும் உண்டு. அவனோட அந்த புத்தினால அந்த மாதிரி செயல்கள் எல்லாம் செஞ்சான். ஆனா இப்ப வரைக்குமே காசியில ராவணனோட அந்த பாடின எழுதினது தானே மாதாஜி இப்பயுமே ஒலிக்குது. அதையும் பகவான் அக்செப்ட் பண்ண தானே செஞ்சாரு. கண்டிப்பா கண்டிப்பா அக்செப்ட் பண்ணாரு. அதாவது பகவான் வந்து எப்படின்னா பக்தர்களுக்கு இலகிய மனம் படைத்தவர். பக்தர்கள் வந்து அவங்கள வந்து வேண்டுனதை கொடுப்பாங்க. கேட்டதும் கொடுப்போனே கிருஷ்ணா கிருஷ்ணான்னு பாடுறோம் இல்லையா? அது மாதிரி நம்ம பகவான்கிட்ட வந்து எந்த ஒரு வேண்டுகோள் வச்சு கேட்டாலும் உடனே கொடுத்துட்றாங்க. அதுவும் தேவர்கள், மற்ற தேவர்கள் வந்து பிரம்மா சிவன் போன்றவர்கள் இன்னும் கொடுத்துட்றாங்க. அதனாலதான் என்ன செய்யறாங்க, ஈஸியா கொடுக்கக்கூடிய கடவுளை போய் மக்கள்லாம் வந்து பலனை கருதி வேண்டுறாங்க அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டது. பக்தன் தான் அவன். பக்தனா இருந்தாலுமே அவன் செய்யக்கூடிய செயல்கள் வந்து எப்படிப்பட்டது? பிறன் மனைவியே தூக்கக்கூடாது. அதை வந்து செஞ்சான். கடவுளுடைய மனைவி, அதுவும் பகவான் மகாலட்சுமிய தாயாரையே அவன் தூக்கிட்டு போறான். அது ஒண்ணு தப்பு பண்றான். இன்னும் வந்து என்ன செய்யறான், தேவர்கள் எல்லாம் அவன் கொடுமைப்படுத்துறான். எல்லாரையும் அடக்கி ஆள்றான். அவன்கிட்ட பலம் இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த பலத்தை வெளிப்படுத்துறதுக்கு தான் அவன் என்ன செய்யறான், கைலாங் மலையை தூக்குறான். அந்த அளவுக்கு. ஆனா தன்னுடைய நரம்பையே எடுத்து மீட்டி வீணியா மீட்டி சிவனை வந்து கவர்ந்து வரம் வாங்குறான். எல்லாமே செய்யறான். அவன் நல்லதும் செய்யறான், அவன் கெடுதலும் செய்யறான். எவ்வளவு நல்லது செஞ்சாலும் கெடுதல் அந்த இடத்துல இருந்ததுன்னா, ஒரு ஒரு கிளாஸ் பால்ல ஒரு சொட்டு விஷம் விடுங்க, என்ன ஆகும்? அந்த பால் நமக்கு வந்து குடிக்க முடியுமா? குடிக்க முடியாது. அந்த மாதிரிதான் எவ்வளவு நற்குணங்கள் இருந்தாலும் சின்னதா ஒரு தப்பு நம்மள்ட்ட இருந்ததுன்னா அத்தனை நற்குணங்களையும் அது வந்து வீணடிச்சிடும். அதனாலதான் வந்து ராவணன் வந்து அசுரத்தன்மையில வர்றான். ஒண்ணு. இன்னொரு கேள்வி நீங்க கேட்டீங்க, காத்தியாயினி. காத்தியாயினி தேவிங்கிறது யாருன்னா வேற யாரும் இல்ல, மாயாதேவி தான். துர்க்கை தான். இங்க தேவி மாயான்னு சொல்லக்கூடிய இந்த உலகத்துல அவங்கதான் அரசாட்சி புரியுறாங்க. இங்க வந்து துர்கா தேவியும் சிவபெருமான் தான் மெயினா கும்பிடுறாங்க. எதுக்காக அப்படின்னா இந்த உலகத்தை வந்து அவங்க நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க யாரு அப்படின்னு நீங்க ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணருடைய தங்கை தான் அவங்க. துர்க்கை வந்து வேற யாரும் கிடையாது, திருமாலுடைய தங்கை தான். அவங்கள போய் யாரு என்ன வழிபாடு பண்றாங்க? அந்த பேர் தான் மாறுபட்டிருக்கு, காத்தியாயனின்னு. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கடவுள். இப்ப துர்க்கைக்கு 1008 நாமமும் நமக்கு தெரியும். பார்வதியும் போம், துர்க்கையும் போம், இன்னும் பல பேர்கள்லாம் நம்ம அவங்கள கும்பிடுறோம். அந்த மாதிரி காத்தியாயனங்கிறது அங்க வந்து கோகுலத்துல இருக்கக்கூடிய கோபியர்கள் வழிபட்ட அந்த தெய்வம். அவங்க என்ன எதுக்காக வேண்டுறாங்க? அண்ணனை கணவனா அடையறதுக்கு. அப்ப அவங்க என்ன செய்வாங்க, தன்னுடைய அண்ணனை தானே அவங்க கணவனா அடையணும் அப்படின்னு விரும்புறாங்க. அப்படின்னா அவங்க வந்து குளிர்ச்சி அடைவாங்க, மகிழ்ச்சி அடைவாங்க. அந்த நிலையில யாரோ ஒரு கடவுளை வணங்கணும், நேரடியா போய் கணவனை போய் கிருஷ்ணன்ட்டே வந்து என்ன மனைவியா ஏத்துக்கொண்டு அவங்க வேண்டல. ஒரு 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 உறவுல வந்து அந்த காத்தியாயனி தேவி வந்து அந்த வரம் கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கிறதுனால அவங்கள வழிபட்டதா வந்து வேதங்கள்ல எல்லாம், சாஸ்திரங்கள்ல, கதைகள்ல எல்லாம், புராணங்கள்ல எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு மாதாஜி. ஹரே மாதாஜி கிருஷ்ண மாதாஜி. சுப்புலட்சுமி மாதாஜி இதுல போட்டிருக்காங்க சர்டிபிகேட் எப்படி கிடைக்கும்ட்டு.
அது ஆ, குவிஸ் அட்டன் பண்ணும் மாதாஜி. எல்லா குவிஸ் அட்டன் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எவ்வளவு குவிஸ் சாப்டர்ஸ் முடிச்சிருக்கீங்க எனக்கு தெரியல. ஆல் சாப்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா தான் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு சர்டிஃபிகேட் டவுன்லோடுன்னு வரும். அப்போ நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்க மெசேஜ் போட்டிருந்தீங்க சுப்புலட்சுமி மாதாஜி. அதான் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஹரே எத்தனை கிருஷ்ணா. சாப்டர் முடிச்சிருக்கீங்க மாதாஜி? சுப்புலட்சுமி வந்து 12 முடிச்சிட்டீங்க. ஓகே. இப்போ வந்து இன்னைக்கு வந்து 17வது சாப்டர் நடத்திட்டேன். பாக்கி இருக்கதையும் முடிங்க. 18வது சாப்டர் நாளைக்கு முடிஞ்சோன்னா தான் நாளையோட குவிஸ் வரும். அதை முடிச்சு ஒரு 2-3 நாள்லயோ இல்ல ஒரு வாரத்துக்குள்ளேயோ உங்களுக்கு வந்து உங்களுடைய மெயில்ல வந்து சர்டிஃபிகேட் வந்துடும் மாதாஜி. Okay, Mataji. Thank you. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna, Mataji. வேற யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருக்குதா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே பிரணாம் கிருஷ்ணா. மாதாஜி. ஸ்லோகம் அழகா தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சத்துவ குணத்துல இருக்கிறவங்க தான் பகவானை நம்ம வழிபட முடியும். இப்போ நம்ம வந்து ரஜோ குணத்திலயும் தமோ குணத்திலயும் தான் இருக்கோம். நம்ம பகவானுடைய இந்த பக்தி பயிற்சிகள் அது வந்தாலுமே சில இடையில ரஜோ குணங்கள் தமோ குணங்கள் இதுக்குள்ளதான் இருக்கும். இது வந்து நம்ம அந்த பயிற்சி பக்தி அது பயிற்சி பண்ண பண்ண அப்போ நம்ம வந்து அந்த சத்துவ நிலைக்குங்கிறது அப்ப வர முடியுங்களா? கண்டிப்பா கண்டிப்பா மாதாஜி. நம்ம எல்லாம் வந்து பல காலங்களா பல பல ஜென்மங்களா என்ன பண்ணி வச்சிருக்கிறோம்? நிறைய பாவங்களை கர்மங்களை செஞ்சு வச்சிருக்கிறோம். அப்போ உடனடியெல்லாம் நம்மளால சத்துவ குணத்துக்கெல்லாம் வர முடியாது. கொஞ்சம் கடினம்தான். நம்ம இந்த மாதிரி ஒரு சத் சங்கத்துல எல்லாம் அடிக்கடி இணைஞ்சே இருக்கணும். முக்கியமா அந்த சத் சங்கத்தை விடவே விடக்கூடாது. எதுக்காகன்னா அங்க பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சத்து விஷயம்தான். பகவானை பற்றிய விஷயங்கள் தான் பேசப்படுது. அந்த மாதிரி அதை வந்து நம்ம காதால நிறைய கேட்கும் பொழுது நம்ம மனசு வந்து தூய்மை நிலையை அடையும். அந்த நிலைக்கு நம்ம அதிகமா போகும் பொழுது நிறைய வந்து இந்த மாதிரி பாகவதம் பகவத்கீதை எல்லாம் படிக்கும் பொழுது பகவானை நிறைய நம்ம வணங்கும் பொழுது வந்து நம்ம சாண்டிங் எல்லாம் அதிகமா பண்ணும் பொழுது என்ன ஆகும்னா நம்ம கொஞ்சமா நம்ம அந்த தமோ குணம் ரஜோ குணத்துல இருந்து விலகி சத்துவகுணத்துக்கு வர முடியும். இது வந்து நம்மளுடைய அனுபவபூர்வமான உண்மைகள். இந்த நிறைய நம்மளுடைய ஆச்சாரியர்கள் குருமார்கள்லாம் நிறைய அவங்க நமக்கு வாழ்ந்து காட்டி இருக்கிறாங்க. நிச்சயமா நாமளும் வந்து சத்துவ குணத்தை அடைய முடியும். அதையும் தாண்டி சுத்த சத்துவத்துக்கு நம்மளால உயர முடியும். ஒவ்வொருத்தரும் அது வந்து எடுத்த எடுப்புல கிடைக்காது. நம்ம வந்து அதுக்கு ஆசையும் பட வேணாம். நம்மளை மீறி தானாவே யாருடைய நம்ம கூட்டுறவு வச்சிருக்கிறோமோ அந்த குணம் தான் நமக்கு வரும். இல்லையா மாதாஜி? ஆமாங்க மாதாஜி. நாம வந்து அப்ப யாரோட கூட்டுறவு வச்சுக்கணும்? பௌதிகத்துல ஈடுபட்டு இருக்கவங்களோட நம்ம கூட்டுறவு வந்து அவாய்ட் பண்ணணும். மேக்சிமம் அவாய்ட் பண்ணணும். நம்ம வந்து ஏதோ தேவைக்கு நம்ம பழகி வச்சுக்கணும். அவங்கள அறவே வந்து ஒதுக்க சொல்லல. ஆனா நம்ம அந்த பௌதிகமான விஷயங்களை பேசக்கூடிய இடத்துல இருந்து விலகி வந்து நம்ம ஆன்மீக விஷயங்கள் பேசக்கூடிய இடத்துல அந்த சத்சங்கத்தோட நீங்க இணைஞ்சு இருங்க. நீங்களே ஒரு நாள் என்கிட்ட சொல்லுவீங்க, நான் என்னோட சேஞ்சஸ் வந்திருக்கு மாதாஜி அப்படின்னு சொல்லுவீங்க. அது அது ஆட்டோமேட்டிக்கா அந்த மாதிரி இருக்கிறவங்களோட ஆட்டோமேட்டிக்கா அந்த எனர்ஜி கட் ஆயிடும் மாதாஜி. இந்த சத்சங் பண்றவங்க கடவுளோட ஈடுபாடு உள்ளவங்களோட நம்மளுக்கு இயற்கையிலேயே அந்த மாதிரி அமைச்சு கொடுத்துரும் உங்களுக்கு. ஆமா, அவங்களுக்கு இயற்கையாவே பிடிக்காம போயிடும். பௌதிகத்துல போய் சேர்றது. இப்ப வந்து 4 பேர் என்ன செய்வாங்க? மாலுக்கு போலாம் வாங்க, ஷாப்பிங் போலாம் வாங்க, படத்துக்கு போலாம் வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி கூப்பிட்டு நம்மளை வந்து என்ன செய்வாங்க? கீழே தள்ள பார்ப்பாங்க. அதுதான் மாயை. மாயை வந்து நம்மளை வந்து ஆசை காட்டும். நாம வந்து அதுல உறுதியா மனத உறுதியோட நின்று நம்ம விலகிக்கணும். அதுல வராம போகணும். நம்ம இந்த சத்சங்கத்துல அதிகமா இணைஞ்சு இருக்க நமக்கே பிடிக்காம போயிடும். இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கெல்லாம் வந்து பையன்லாம் வந்து எனக்கு வருஷம் தீபாவளிக்கு புடவை எடுத்து தரேன்னா கூட வேணாம், என்கிட்ட இருக்கிற புடவையை கட்டி கிழிச்சா போதும் அப்படின்னு சொல்லுவேன். புடவை கூட விருப்பம் இல்லை. நகை நட்டு மேல விருப்பம் இல்லை. ஒன்னே ஒண்ணு விருப்பம் என்ன? யாத்திரை எங்க போனாலும் போகணும். அதுதான் விருப்பம். அந்த மாதிரி நம்மளை மாதிரியே எனக்கு ஏற்பட்ட சேஞ்சஸ் இது. அப்படின்னா பாருங்க, உங்களுக்கு எல்லாமும் அது கண்டிப்பா சேஞ்சஸ் வரும். தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி, அது ஒரு அரக்கனோட பேர் சொன்னீங்கல்ல மாதாஜி, தலைய கழுத்தெடுத்து கத்திய அறுத்துக்குவான் அந்த அரக்கன். பஸ்மாசுரன். பஸ்மமாக்குறான்ல அந்த இது அடுத்தவங்கள தலையில கை வச்சு பஸ்மாசுரன் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி. எனக்கு இந்த கிளாஸ் அட்டன் பண்ணும்போது தியானம் பண்ணும்போது நிறைய மூச்சு பயிற்சிகள் விபாசனா எல்லாம் பண்றது கிடைக்காத சந்தோஷம் இதுல நிறைய கிடைக்குது மாதாஜி.
அதுதான் மாதாஜி. ஏன்னா அதுதான் வந்து பக்தி நிலைங்கிறது. பகவானை பற்றிய விஷயங்கள்ல வந்து நம்ம ஈடுபடும் பொழுது அதுல எதுவுமே பிடிக்காது நமக்கு. உங்களுக்கு தியானமே பிடிக்கலங்கிறீங்க பாருங்க. அந்த மாதிரி எல்லாமே தானா ஆட்டோமேட்டிக்கா நம்மளை விட்டு அதெல்லாம் விலக ஆரம்பிச்சிடும். தானே விலகும். அதனால நம்ம ஈஸியா வந்து அதுல முன்னேற்ற பாதையெல்லாம் நம்மளால அடியெடுத்து போக முடியும் மாதாஜி. அதுதான் இதோட விசேஷமே. உயர்ந்த சுவைன்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு வந்து ஒரு டேஸ்ட், இப்ப வந்து ஒரு சுகர் பேஷண்ட் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஸ்வீட் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அதை விட ஹையர் டேஸ்ட்டை பார்த்தோம்னா அவங்களுக்கு அதுல விட்டு போகும். அந்த டேஸ்ட் நமக்கு பிடிக்காம போகும். அது மாதிரிதான் என்ன நமக்கு வந்து இந்த பௌதிகத்துல இருக்கக்கூடிய டேஸ்ட்டை விட ஆன்மீகம் வந்து உயர்ந்த டேஸ்ட், ஹையர் டேஸ்ட். அந்த டேஸ்ட்டை நம்ம சுவைச்சிட்டோம்னா இந்த லோயர் டேஸ்ட்டை நம்ம விரும்ப மாட்டோம். அது தானா ஆட்டோமேட்டிக்கா நம்மளை விட்டு விலகி போயிடும் அப்படிங்கிறது தான் கருத்து. ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி, சரியான விளக்கம் நல்லா கொடுத்தீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருக்குதா? நிறைய எல்லாருமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் இந்த 23rd திருப்பியும் அடுத்த 18 நாளுக்கு நான் எல்லாருக்குமே கொடுத்துருக்கேன் மாதாஜி. உங்களோட 2-3 வீடியோவும் அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன் கேட்க சொல்லி. ஓகே. ஆஹ் ஆஹ் அந்த மாதிரி மாதாஜி. அதை செய்யுங்க. அது வந்து ஒரு சேவை மாதாஜி. நீங்க அது பகவானுக்காக செய்யக்கூடிய இது ஒரு சேவை செய்யுங்க. அதனால கிருஷ்ணருக்கு அர்ப்பணம், கிருஷ்ணார்ப்பணம் அதுவுமே. கண்டிப்பா. அதனால பகவானுடைய புகழை நம்ம எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட பரப்புறோமோ அது ஒரு சேவை. அதனால நம்ம வந்து இந்த சேவையை நம்ம செய்யணும். இப்ப நான் வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன்னா இது வந்து பகவானுக்கு செய்யக்கூடிய சேவை, எனக்கு பாக்கியம்னு நினைச்சு நான் செய்யறேன். அந்த மாதிரி இப்ப நீங்க எல்லாம் வந்து கேக்குறீங்களா, இது வந்து நீங்க ஒரு தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இறைவனுக்கு ஒரு தொண்டாக தான் நீங்க வந்து அது அந்த உங்களுடைய நேரத்தை இங்க ஒதுக்கி உட்கார்றீங்க இல்லையா, அதுவுமே சேவைதான். அந்த மாதிரி நம்ம ஒவ்வொருவரும் நம்ம என்ன செய்யணும், பகவானுக்கு எந்த அளவுக்கு நம்மளால முடியுமோ அதை செய்ய செய்ய நம்ம வந்து நம்ம இந்த மாசுக்கள்ல இருந்து விடுதலை அடைஞ்சு நம்ம சீக்கிரமா பகவான்கிட்ட போறதுக்கான ஒரு வழி கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம எல்லாருமே வந்து நம்ம அதுலயும் ஒரு பலன் தான். ஆனா அந்த பலன் எப்படிப்பட்ட பலன், பகவானை அடையணுங்கிற பலன். அதனால அது வந்து தப்பான வழி கிடையாது அப்படிங்கறத நம்ம ஆசைப்படணும். பகவானுக்காக நம்ம ஆசைப்படுறது தப்பு கிடையாது. ஓகே. நீங்க எல்லாருமே நாளைக்கு கண்டிப்பா வந்து தயவு செஞ்சு 2:30 மணிக்கு வந்துருங்க, மறந்துடாதீங்க. பிரபு வந்து உங்களுக்கு போட்டுருவாரு 2:30 டைம் போட்டு இது போடுவாரு, மெசேஜ் போடுவாரு. மறந்துடாம லேட்டா கிட்டா வந்தீங்கன்னா 1/2 மணி நேரம் கிளாஸ் உங்களுக்கு மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால வந்து சேர்ந்து ஜாயின் பண்ணிடுங்க. ராஜலட்சுமி மாதாஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ராஜலட்சுமி குமார்ங்கிற ஐடியில இருக்கவங்க என்னவோ சொல்றீங்க, எனக்கு காதுல விழல. இல்ல மாதாஜி, இல்ல மாதாஜி, ஓகே ஓகே, தெரியாம touch ஆயிடுச்சு. பரவாயில்ல பரவாயில்ல, அதனால ஒண்ணும் இல்லை. ஓகே. பத்மநாபன் பிரபு, ஹரே கிருஷ்ணா. திருஞான பாண்டி அர்ச்சகர்னு ஒரு புதுசா ஒரு புதுசா வந்திருக்காரு மாதாஜி. அவரு நடுவுல. அவற்றை நம்பர் வாங்கிக்கிங்க பிரபு. ஓகே மாதாஜி, குரூப்லயும் போட்டேன் மாதாஜி. சில பேர் ஆ, இருக்காங்க, இன்னைக்குதான் வராங்க. இவங்க கூட பாத்தீங்கன்னா கோட்டீஸ்வரி அவங்க ஆல்ரெடி ஆட் ஆயிருக்காங்க. ஸோ இன்னும் ஆட் பண்ணியாச்சு. ஆல்ரெடி இவங்களையும் ஆட் பண்ணீங்க. உங்கள்ட்ட கேட்டுங்க, நம்பர் வாங்கிக்கிங்க. இந்த அடுத்த மாசம் வரக்கூடிய ஜூலை மாசம் கிளாஸ்ல உங்களை ஜூலை ஜாயின் 23 அது குரூப்ல லிங்க் போட்டேன் மாதாஜி. இப்ப இன்னைக்கு மாதாஜி போட சொன்னாங்க, தரணி மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே பத்மநாபன் பிரபு, சொல்லுங்க பிரபு. மாதாஜி அந்த குரூப்ல நம்ம குரூப்ல வந்து இந்த ஜூலை 21 செகண்ட் இது ஐயா அனுப்பிச்சிருந்தாரு. அதுல பேர்லாம் போட்டு பதிவு பண்ணிட்டேன் மாதாஜி. வெரி குட் வெரி குட். அடுத்தது வந்து இன்னொன்னு இது வரலையா பிரபு, L2ஓட லிங்க் வரலையா இன்னும்? L2 வரல மாதாஜி. மாதாஜி டிக்கெட் நாளைக்கு போட்டுறேன் மாதாஜி. நாளைக்கு இன்னைக்கு இல்லைன்னா முடிஞ்ச நைட்டு போட்டுறேன் மாதாஜி டிக்கெட். ஓகே. அப்போ 21 என்ன மாதாஜி? அப்ப அது L2 தானே மாதாஜி? அது L2 இல்லைங்க, 18 days ப்ரோக்ராம் திருப்பி. இதே மாதிரி 18 நாள் கிளாஸ் தான் பிரபு அது. ஓ, இதே தானுங்களா மாதாஜி? இதேதான். உங்களுக்கு விருப்பம் இருந்தா வாங்க, இல்லன்னா நீங்க L2க்கு வாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ரெண்டுக்கும் வரலாம். இல்ல மாதாஜி, அதுக்கும் வரும். வாங்க வாங்க. அந்த லிங்க் வந்து இன்னும் வரல. இன்னைக்கு சரிங்க மாதாஜி. நைட் வந்துரும். நாளைக்கு உள்ள உங்களுக்கு அதிகமா போட்டுருவாரு பிரபு. நீங்க வந்து சரிங்க அதுல மாதாஜி. ஜாயின் பண்ணீங்க. அதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நாளைக்கு கிளாஸ்ல கேளுங்க. சரிங்க மாதாஜி. மாதாஜி L2 எப்ப மாதாஜி ஆரம்பம்? L2 வந்து இது முடிச்ச உடனே ஆரம்பிக்கிறதா தான் சொல்றாங்க, மறுநாள்ல இருந்து. இன்னும் அது எங்களுக்கு செய்தி வரல பிரபு.
சரிங்க மாதாஜி, சரிங்க மாதாஜி. அது இல்ல டீடைல். மாதாஜி, நான் எதுக்கு கேக்குறேன்னா, இப்போ நம்ம குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா, நாளைக்கு இப்போ நீங்க குரூப் முடிச்சிட்டீங்கன்னா திருப்பி நம்ம வந்து எப்படி கான்டாக்ட் பண்ணிக்கிறது? ஏன்னா நம்ம குரூப்ல கூட எதுவும் கொஸ்டின் கேட்க முடியல. ஏன்னா அட்மின் மட்டும் தான் மெசேஜ் பண்ண முடியுது. ஆமா, இல்ல அதனால இல்ல பிரபு இல்ல பிரபுஜி, நீங்க எனக்கு கொஸ்டின் கேட்கணும்னா என்னோட நம்பருக்கு நீங்க மெசேஜ் அனுப்பணும், நான் உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுவேன். நீங்க சரிங்க இதுக்கு பிரபு. அந்த உங்க மெசேஜ்ல சாயின்ட்டு மெசேஜ் வருது, நீங்க தானே அது? நான் தான் பிரபுஜி. நீங்க எனக்கு மெசேஜ் போட்டீங்கன்னா உடனே நிறைய மாதாஜிஸ் வந்து எனக்கு இண்டிவிஜுவலா தான் மெசேஜ் போடுறாங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். சோ அதனால ஒன்றும் ப்ராப்ளம். ஓகே பிரபு, சரிங்க மாதாஜி. ஓகே ஓகே. என்ன லிங்க் டவுட்ஸ்? அனுப்புங்க, நான் ஆட் பண்ணிக்கிறேன் மாதாஜி. லிங்க் அனுப்பிச்ச உடனே நாங்க ஆட் பண்ணிக்கிறோம். ஓகே பிரபு, நீங்க வந்து நாளை கிளாஸ் முடிஞ்சிருமே, எப்படி கேட்கறதுன்னு யோசிக்க வேண்டாம். பிரபுக்கோ அல்லது எனக்கோ கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டைம் இருந்தா நாங்க பேசுவோம், இல்லைன்னா மெசேஜ் மூலமா நம்ம வந்து செய்தியை பரிமாறிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நன்றி மாதாஜி. நன்றி பிரபு. Okay. நீங்க வந்து இந்த 2 பேரை மட்டும் நீங்க நோட் பண்ணீங்க பிரபு, அவங்க 2 பேரும் பேர் நோட் பண்ணிட்டு உங்களுக்கு ஆட் பண்ணிட்டேன் மாதாஜி. இவரது நம்பர் கேட்டிருக்கோம், நம்ம அவரு இன்னும் ரிப்ளை பண்ணல. சரி என்னன்னு பார்த்துட்டு ஞான பாண்டி அர்ச்சகருங்கிற பேர்ல ஐடியில இருக்கிறவங்க யாரு? ஹரே கிருஷ்ணா, கொஞ்சம் அன்மியூட் பண்ணுங்க. அன்மியூட் ஆப்ஷன் வேணும்னு கொடுக்குறேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நாளைக்கு வந்தாங்கன்னா கேட்டுங்க. ஓகே மாதாஜி, இப்போ இது பண்ணிருங்க வீடியோ. ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சென்ட் பண்ணிடுறேன். தேங்க்யூ மாதாஜி.